Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Prabhuji Hare Krishna Mataji ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மகத்தாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்சானதிமராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்ஷமோம் மீலமேன தஸ்மை குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்ணாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததாசி பவதிகம் ஏ கிருஷ்ணா கருணா சிந்து दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांता राधा कांता नमस्ते कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानु सुदेवी प्रियमाणी हरिप्रिय वांछा कल्पतराय गुरुबा सिंधु पठना भावनीय वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण ओम सच्चिद हरे कृष्ण வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது லெவல்ல ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம 40 எத்தனாவது ஸ்லோகம் திரும்ப 24 41 இல்ல 41 இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி. சரி, நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோன்றது ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உழைக்கப்பட்ட சூழ்நிலை 1லிருந்து 11 வரைக்கும் நாம் முன்னாடியே பார்த்துட்டோம். அதே மாதிரி மங்களகமான பொருந்திய பகவான் கிருஷ்ணன் 12லிருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் பக்தர்களை காக்கிறார் 21லிருந்து 27 பதம் வரைக்கும் நாம இது வரைக்கும் இந்த இதெல்லாம் நிறுத்தி இருக்கிறோம். நாம இப்ப வாழ்வின் துன்பங்கள்ல 28லேருந்து நாம பார்த்துட்டு இருக்கோம். இல்ல இதுல இருந்து தான் இடையில விட்டுருக்கோம் இல்லைங்களா. 28 நேற்று ஆரம்பிச்சிட்டோம் நம்ம அதுல. ஹரே கிருஷ்ணா. பார்ப்போம் எத்தனா ஸ்லோகம். 41 மாதாஜி. ஆமாங்க பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஓகே, எஸ் 41 நம்ம விட்டோம். இப்போ நம்ம 42 43 படிக்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. 42 43. கோஷயர் ஏதை குலக்னாம் வர்ண சங்கர காரகைக உத்தாஸ்தயந்தே ஜாதி தர்மக குல தர்மாஷ சாசவதாக. குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபு. 43 படிச்சிருங்க. உத்சன்ன குலதர்மணாம் மனுஷ்யானாம் ஜனார்த்தன நரகே நியதம் வாசோ பவத்கீத் யனுஷ்ரும. மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குலதர்மத்தை கொடுப்பவர் எப்போதும் நரகத்தில் வாழ்வதாக நான் சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம 42ல 41ல நம்ம தேவையற்ற ஜனத்தொகையை பத்தி நம்ம இது படிச்சோம் இல்லைங்களா. இது எதனால வருது அப்படின்றத பார்த்தோம்.
அதாவது நாட்டை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த நாட்டில் போயிட்டு இந்த மாதிரி அட்டகாசம் தான் பண்ணுவாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. ஸோ அதுதான் இங்க வந்து அர்ஜுனை வந்து அதை தான் கவலைப்படுறாரு, அது குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே அப்படின்றத ஃபீல் பண்றாரு இல்லைங்களா. இந்த 42 43ல என்ன பண்றாரு, குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தேவையற்ற தோற்றுவிக்கும் தீவர்கள் செயல்களால் அனைத்து வித ஜாதி அதாவது தர்மங்களையும் குல தர்மங்களையும் அழிகின்றன அப்படி அந்த அந்த இதுல வந்து இங்க கொண்டு வர்றாரு. அவர் அந்த அந்த திங்கிங்ல அவர் கொண்டு வர்றாரு. மக்களை காக்கும் கிருஷ்ணரை குல தர்மத்தையும் கொடுப்பவர் எப்பொழுதும் நரகத்தின் வாழ்வதை தான் சீட பரம்பரையில் வாயிலாக கேட்டு உள்ளேன் அப்படின்றத. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா குரு சீட பரம்பரை ஆச்சாரிகளை பத்தி இங்க வந்து ரொம்ப அழகா வந்து அர்ஜுனை வந்து கோடிட்டு காட்டுறான். இதுல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து என்ன சொல்லுவாரு, மக்களை காக்கும் கிருஷ்ணர் குல தர்மத்தை கெடுப்பவர் எப்பொழுதுமே நரகத்தில் வாழ்வதாகத்தான் நான் சீட பரம்பரை கேட்டு உள்ளேன் அப்படின்றார். அது வந்து கரெக்டான இதுதான். குல தர்மம்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசம் பண்றது வந்து இது வந்து தவறு தான் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு ஜட்ஜி இருக்கிறாரு, ஒரு நீதிபதி இருக்கிறாரு. அந்த நீதிபதி என்ன பண்றாரு, அவர் ஒரு மோசமான ஒரு கைதிக்கு தண்டனை கொடுக்கிறார். கொடுக்கறது அது அவருடைய தர்மம். அது ஏன்னா அவர் என்ன சட்டத்திட்டம் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து அந்த அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கிறார். அதே அதே நீதிபதி வெளியே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். வெளியே வந்துட்ட பிறகு ஒரு தூக்கு தண்டனை போறது கூட அவருக்கு வந்து உரிமை இருக்கு. சட்டத்துல என்ன இருக்கோ அதை படிச்சு பார்த்து அவர் கொடுக்குறாரு. அதே வந்து நீதிபதி வீட்டுக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்லயும் இவருக்கும் ஒரு தகராறு வருதுன்னா எடுத்தும் போய் அவர் தக்கத்தை ஷூட் பண்ண முடியாது இல்லைங்களா. அவர் அடிக்க முடியாது, ஷூட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா அது நீதிபதியா இருக்கலாம், ஆனா கோர்ட்ல வந்த நீதிபதி, வெளியே வந்தா சாதாரண மனுஷன் தான் இல்லைங்களா. சோ நம்ம இது எதுக்கு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நான் அவங்கள வந்து நான் வந்து கொன்னுட்டா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இதுதானே போயிடும், அதாவது ஜெயில தானே வரும் அப்படின்றத மாதிரி இவர் அந்த பாவத்தை நான் சேர்க்கணும் இல்லையா அப்படின்றத இவர் இங்க சொல்ல வர. ஒரு நீதிபதிக்கு என்ன சட்ட திட்டங்கள் இருக்கோ அதே தான் வந்து ஒரு மன்னருக்கும் அதே சட்ட திட்டங்கள் இருக்கு. நீங்க வந்து வெளியே போய் பக்கத்து வீட்டுக்காக சண்டை போடல, தேவையில்லாத சண்டை போடல, நம்ம சமுதாயத்துக்காக சண்டை போடும் போது பாத்தீங்கன்னா அது தவறே கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா இந்த இடத்துல அதை மறந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள கொன்னுட்டா அந்த குலதர்மம் கெட்டு போயிடுமே, அந்த பாவம் நம்மளதான் வந்து சேரும், அது வந்து நான் சீட பரம்பரைன்னு நான் கேட்டேன் அப்படின்றத இந்த இடத்துல அர்ஜுன் சுட்டி காட்டுறாரு. சரிங்களா. இப்ப அந்த நீதிபதி கதை தான். நீதிபதி வந்து அவருடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது அதை தீர்ப்பு கொடுக்கிறார். அதே வெளியே வந்த பிறகு வேற மாதிரி பண்ணாருன்னா அது பிரச்சனை தான். இப்ப ஒரு ராணுவ வீரரும் அப்படித்தானே, பார்டர்ல போய் சண்டை போடுறாரு, டமால் டிமில் சண்டை போடுறாரு, அங்க 1000 பேரை கொல்றாரு, அவருக்கு மெடல் கொடுப்பாங்க. அதே வீட்டுக்கு வந்த பிறகு, ஊர்ல வந்த பிறகு பக்கத்து ஊருக்கு சண்டை வந்துச்சு, தேவையில்லாம சண்டை போட்டு ஏதாவது பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம், அப்ப தூக்கி ஜெயில போட்டுருவாங்க இல்லைங்களா. அதே போல் தானே இப்ப இது வந்து இவர் வந்து மக்களுக்காக சமுதாயத்துக்காக அங்க வந்து போராடுறாரு. அதுல வந்து நான் அதை போராட மாட்டேன் அப்படின்னு சொன்னா தன்னுடைய கடமையை அவரு வேற வழியில கொண்டு போறாரு இல்லையா. அப்ப அது பொறுப்பற்ற தலைவர் ஒரு பொறுப்பற்ற சமுதாயத்தை உருவாக முக்கிய காரணம் ஆயிடும். கரெக்ட் தானங்க இது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜா இருக்கிறவர் கரெக்டான தீர்ப்பு கொடுக்கணும். ஒரு ராணுவ வீரர் கரெக்டான அந்த இதுல இருந்தாதான் கரெக்ட். இல்லைன்னா அதை விட்டு நான் பண்ண மாட்டேன், போர் பண்ண மாட்டேன், நான் எதிரியை கொல்ல மாட்டேன் அப்படின்னு ராணுவ வீரர் சொன்னார்னா அப்புறம் என்ன ஆகும், நாடு ஆதால பாதாள தான் போகும் இல்லைங்களா. சோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். அப்ப பக்தி தொண்டு எளிமையான நிறைவேற்றுவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான அதாவது முன்னோர்களை எல்லாம் துன்பங்கள் இருந்து ஒருவனை விடுவிக்க முடியும். பகவானுடைய பக்தி தொண்டு எதுக்காக நம்ம பக்தி தொண்டு கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு. நாம வந்து தர்மவாதியா நாம இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் நமக்கு வரவே வராது இல்லைங்களா. எந்த ப்ராப்ளம் நமக்கு வராது. இப்ப அதே மாதிரி எல்லாருமே கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, தர்மத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வேதங்களை படிக்க ஆரம்பிச்சுட்டு உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து சமுதாயம் மேன்மை அடையும், இந்த நாடே மேன்மை அடையும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் அதுக்கு எளிய வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலிகாலத்துக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தி தான், பக்தி மார்க்கம் தான். இந்த வேதம் படிக்கிறது, உபநேசங்கள் படிக்கிறது, இதெல்லாம் கூட நமக்கு தேவையில்லாத விஷயம் தான் இப்போதைக்கு இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா வந்து படிக்கிறது தப்பு இல்லை, அது டைம் வேஸ்ட் பண்றத நம்ம ஏற்கனவே பகவத்கீதை படிச்சுட்டோம், ஸ்ரீமத் பாகவதம் ஓரளவுக்கு படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ஒரு இதுல வந்துட்டோம்னு வச்சுங்களேன். அதோட நீங்க என்ன பண்ணலாம்னா அதை படிக்கிறது நிறுத்திட்டு நீங்க என்ன பண்ண பக்தி மார்க்கத்துல வந்துடணும். பகவானுடைய பக்தி மார்க்கம் நம்ம அந்த பிலாசபி தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம அதோட அடிச்சூடு புரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம திரும்ப திரும்ப நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் அந்த கோவிலோட நிறைய பேர் வரும்போதே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சத்சங்கம் நடந்திருக்கும், அந்த சத்சங்கத்தை ஆடியோல ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை சும்மா காதலுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதையே ரிப்பீட்டா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு
நோய் மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சு. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் அது மாதிரி. சத்சங்கத்தை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இது பண்ணியே இருப்பாங்க. அது வந்து என்ன ஆகும்னா, சத்சங்கம் வந்து ஒருத்தர் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அது காது விட்டு கேட்க கேட்க என்ன ஆகும்னா மைண்ட் வந்து அதே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்வியல அவங்க இது பண்ணிக்கிறாங்க, கெடுத்துக்கிறாங்க. அப்ப என்னன்னா நம்மளுடைய அந்த இது கரு தெரிஞ்சு போச்சு. கரு தெரிஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு முழு நேர பக்தி கொடுக்கணும். பக்தி கொடுக்குறது நம்ம டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அதை விட்டு நம்ம 24 மணி நேரம் அவரை பத்தியே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. அது பாத்தீங்கன்னா, அதுபடி இருந்துட்டே இருக்கு. நம்ம என்ன செயல்படுறோம் பாருங்க. அதையே கேட்டுட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் நான் பார்த்திருக்கேன். 24 மணி நேரம் அந்த சத்சங்கம் தான் கேட்டுக்கிட்டே இருப்பார். கேட்டுக்கிட்டே எனி டைம் போவார், வருவார், போவார், வருவார் இப்படி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் என்ன செயல்படுறாரு பாத்தீங்கன்னா, ஜீரோ. என்ன செயல்படுறாரு பாத்தீங்கன்னா, ஜீரோ தான். அவர் செய்யற செயல் எல்லாமே தப்பு தப்பா இருக்கும். காரணம் என்னன்னா, மோகம். அது மாதிரி மோகம் இல்லாத பக்தியை பகவானுக்கு கொடுக்கணும். அதுதான் எளிமையான வழி அது, இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, பகவானை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்ச பிறகு நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். அந்த செயல் வந்து சுத்த சத்துவத்துல செயல்பட ஆரம்பிக்கணும். அதுதான் ரொம்ப சிறந்தது அப்படின்றது வேதம் சொல்லுது. ரொம்ப அழகா சொல்லுது. அதுதான் பகவானே பகவத்கீதையிலே சொல்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, மோக பக்தி கொடுக்காதே, பிரேம பக்தியை கொடுன்றார். அன்பு கொடுன்றார். பகவானுக்கு அன்பு கொடு, உறவோட அன்பு கொடுன்றார். மோக பக்தின்னு போனாவே நிறைய தப்பா பண்ணுவோம் நாம. நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்போம். அதுதான் மோக பக்தியில கொண்டு போய் விட்டுரும். அதுதான் நம்ம மோகத்துல வந்து பக்தி கொடுக்காதீங்கன்னு சொல்றது. அதுதான் குரு சீட பரம்பரை கூட ஆச்சாரியர் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு கீதையை படிக்கிறீங்களா, உள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதோட மூல சாணம், அதோட மூல கரு என்ன இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். முடிஞ்சுன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான வழிகம். அப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்னா மூட நம்பிக்கையை நம்ம போக மாட்டோம், இல்லைங்களா? அதுதான் குருசீர பரம்பரை சொல்லுது. ஆனா இங்க அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதை வந்து தப்பு பண்றான், தப்பா சொல்றாரு. என்ன சொல்றாரு, அந்த அந்த இதை கொண்டு வர, நான் இது மாதிரி படிச்சேனே, எனக்கு இது மாதிரி சொல்லி கொடுத்தாங்களே அப்படின்றத இங்க கொண்டு வர. ஆனா அது நரகத்தில் அதாவது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணவே கூடாது, அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது, இல்லைங்களா? இது நரகத்தில் வாழ்பவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா, தீமையான காரியங்கள் பண்றவங்க நரகத்தில் வாழ போறாங்க. அது நீ அதாவது ஆக்சுவலா வந்து அர்ஜுன வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வரப்பிரசாதம். அவர் வரப்பிரசாதம். அவர் தப்பு செய்ய மாட்டாரு, தப்பு செய்ய மாட்டாரு. ஆனா அவர் கேள்வி கேட்கிறார், கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. இது இந்த கேள்வி கேட்கறதுல யாரு கேட்க வைக்கிறார்? பகவான் தான் கேட்க வைக்கிறார். அவனை மாயத்துல கண்ட்ரோல் வைக்கிறார். மாயத்துல அவனுக்கும் தெரியும், அர்ஜுனனுக்கு மாயனா என்னன்னு தெரியும். ஆனா அவரு மாயத்துல இருந்து வர வச்சு கொஸ்டின் கேட்கிறார். நாமளும் அப்படிதான். நாம எப்படி பாத்தீங்கன்னா பகவான் நம்மள மாயத்துல கொண்டு வர மாட்டாரு. இதை பத்தி நம்ம விரிவா படிக்கலாம். 14வது அத்தியாயத்துல இதை பத்தி மாயத்தை பத்தி விரிவு படிக்கலாம். என்னன்னா நாமோ எண்ணம் கரெக்டா நாமோ அந்த இடத்துல போயிட்டோம்னா, ஒருத்தர் வராரு அவர் சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டோம்னு நினைச்சுக்கலாம், அவரை சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லியிருப்போம். அவரு 100% இருக்கும்போது அதுல 2% சரியில்லாம இருப்பார், மீதி 98% நல்லா தான் இருப்பார். நம்ம நல்லா இருந்த விட்டுட்டு கெட்ட விஷயமே இப்ப நோட் பண்ணிட்டு இருப்போம். அப்ப நமக்கும் கெட்ட குணம் வந்துகிட்டே இருக்கும், இல்லைங்களா? நல்ல விஷயம் நிறைய விஷயம் பண்ணியிருப்பார், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. கெட்ட விஷயம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். சோ அது மாதிரி நம்ம எண்ணங்கள் தகுந்த மாதிரி நம்முடைய உடலும் மாறும், நம்மளுடைய செயலும் மாறிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அதுதான் இங்க வர்ணாசிர தர்மத்தை பத்தி ரொம்ப அழகா. குலம் அழிவுபடுவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது, அதர்மம் அதிகரிக்கிறது, தீவையற்ற சந்நிதி உண்டாகிறது, தீய செயல்களால் சமுதாயம் மற்றும் குடும்ப நற்பணிகள் நடைபெறுவதில்லை. இது உண்மை. இதை வர்ணாசிர தர்மம் சொல்ல வந்து இது இது வர்ண சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ பிராமன் இருக்கார், சத்திரியன், சூத்திரன், இதெல்லாம் 2வது ஸ்லோகத்துல இது 2வது அத்தியாயத்துல விரிவா அதை பத்தி படிப்போம். இந்த வர்ணாசிர தர்மத்தை வந்து நம்ம முன்னோர்கள் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அது கிடையாது. இப்போ சரியா ஃபாலோ பண்றது கிடையாது யாருமே வந்து. ஏன்னா வர்ணாசிர தர்மத்துல வந்து பாத்தீங்கன்னா குலம்னா அந்த குலம், கோத்திரம்னா கோத்திரம். இந்த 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 வர்ணத்தை தகுந்த மாதிரி அவங்க பிள்ளை எடுப்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணு எடுப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு கோட்பாடுகள் இருந்தது. ஏன்னா இது வந்து சயின்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லுது. நீங்க நமக்கு வந்து நோய் வருது, பிள்ளைகள் ப்ராப்ளம், இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது பாத்தீங்கன்னா பிளட் சம்பந்தப்பட்டது மாத்திரம் இல்ல, இந்த வர்ணங்கள் தகுந்த மாதிரி இந்த உடல் கட்டமைப்பு இருக்கு, கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த உடல்ல உள்ள செயல்பாடுகள் இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த காலத்திலேயே ரொம்ப அழகா சயின்ஸ்ல வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா வந்து சில என்ன பண்ணாங்கன்னா இப்போ வந்து கலப்பு திருமணம் அதெல்லாம் பண்றாங்க, தப்பு இல்லை. இன்னைக்கு சட்டத்துல வந்து இடம் இருக்கனால அது பண்றாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துலயும் உண்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து சூத்திரோட இது திருமணம் பண்ணியிருக்காரு, வைஷ்ணவோட திருமணம் பண்ணியிருக்காரு, சத்திரனும் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி பிராமண குலத்துல இருந்து பெண் எடுத்திருக்கிறார், பெண் எடுத்து பண்றாரு, அது இது பண்ணியிருக்காரு. அது ஏன்னா சமுதாயத்துல வந்து இந்தந்த கோட்பாடு இந்தந்த இது சொல்லிட்டு அவர் கொடுத்துன்னு வர்றாரு.
இதுல சயின்ஸ் ரொம்ப அழகா அதுல கொண்டு வராங்க. நாம 2வது அத்தியாயத்துல வரும்போது அதை பத்தி வர்ணாசிர தர்மத்தை ரொம்ப ரொம்ப அழகா படிப்போம். அப்ப இங்க இடத்துல வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னா, குலம் அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா குல தர்மம் கெடுக்குதுன்னா, இப்ப தேவையில்லாத சன்னதி ஒரு குழந்தை இருக்கும், இன்னொரு குழந்தை வந்து அந்த ஆப்போசிட் மன்னர்களோட ஆட்சியில உள்ள ஏதாவது ஒரு பிரதிநிதி வந்து அந்த குடும்பத்தை சிதைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ இன்னொரு குழந்தை ஒண்ணு உருவாச்சுன்னா, அப்போ வந்து சன்னதிகள்ல வந்து அந்த கோத்திரம் மாறும், குலம் மாறும், அந்த ப்ராப்ளம் எல்லாம் வருது இல்லைங்களா? அப்ப அதர்மம் அதிகமா ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? தேவையற்ற சன்னதி உண்டாகிறது, தீய செயல்களா சமுதாயம் மற்றும் குடும்ப நற்பணிகள் நடைபெறுவதில்லை அப்படின்றத இதுல வந்து அப்ப வர்ணாசிர சக்கரம் வந்து அதுல வந்து நம்ம இங்க சேஞ்சஸ் ஆகுது இல்லைங்களா? அதுதான் இங்க கோடிட்டு காட்டுறாரு அர்ஜுனன். இது வந்து பகவானுக்கு இதை வந்து பகவான் வந்து நான் அந்த 2வது அத்தியாயத்துல அதை பத்தி விளக்குறாரு. அதை பத்தி நீ கவலைப்படாதான் சொல்றாரு. அதை பத்தி நீ கவலைப்படாது. இந்த இடத்துல அவர் வந்து சுட்டி காட்டுறது இது காட்டுறாரு. சரி, இப்ப நாம பார்க்க போறது குடும்ப பாரம்பரியம் இது பார்த்திருந்தோம். இப்ப இருமணத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? பாவச் செயல் பார்த்துட்டு இருந்தோம் இது வரைக்கும் இல்லைங்களா? இப்ப குடும்ப பாரம்பரியம் அப்புறம் வந்து இருமணம் பத்தி பார்க்கலாம். 44 45. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु। ஹரே अहो पद महत् पापं कर्तुं व्यवसिता वयं यत् राज्य सुखलोभेन हन्तुं स्वजनम् उद्यतः ஐயகோ மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே. ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களை கொல்ல முனைந்து விட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். வெளியே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, பில்டிங் காலேஜ் கட்டுறாங்களே நம்ம இதுல அந்த என்னமோ ராடு எல்லாம் தூக்கி போட்டுருக்காங்க, அதை க்ளோஸ் பண்ணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 44 45 இல்லைங்களா? ஐயகோ மாபெரும் பாவங்களை நாம் துணிந்து உள்ளோம், ராஜ்யம் சுகத்தையும் அனுபவிக்கும் ஆசையால் உத்தப்பட்ட இந்த சொந்த உறவினரை கொல்ல அதாவது முடிந்து விட்டோம் அப்படின்றார். இங்க அர்ஜுனன் ரொம்ப கவலைப்படுறார், சமுதாயத்துல ரொம்ப கவலைப்படுறார். ஆனா செய்யல, ஆனா சிந்திக்கிறார். அத மாதிரி சிந்திச்சு பகவான் கிட்ட அந்த இரக்க குணத்தை அவர் வெளிப்படுத்துறார். ஆயுதமின்றி எதிர்த்து போரிடம் இருக்கின்ற என்ன ஆயுதம் தாங்கி திருதராஷ்டிர மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிகம் நன்மையை கொடுக்கும் அப்படின்றது இந்த 2 ஸ்லோகம் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மூல கரு என்ன தெரியுதுன்னா, அவருடைய இயலாமையே தெரியுது, இயலாமை. ஆனா அவர் நமக்கு வேறொரு கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் நல்ல மைண்ட்ல இருக்கிறாரு, நல்ல ஒரு சத்துவ குணத்துல இருக்கிறாரு. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி செயல்பாடுலாம் அவர் தெரியுதுன்றதை நாம அதுல புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இதுல வந்து என்னன்னு பிலாசபி கொண்டு வர்றாரு. அதாவது குடும்பம் கெட்டு போயிடும், அப்புறம் ஆப்போசிட்ல அவங்களை கொல்ல அந்த பாவம் நம்மளதான் வந்து சேரும், அந்த மாதிரி அதுக்கப்புறம் ராஜ்யம் கிடைச்சி என்னத்தை நம்ம சுகம் பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் இங்க வந்து கோடிட்டு காட்டுறார் பகவானுக்கு இல்லைங்களா? இதுல வந்து பண்ண சொந்த சுகத்திற்காக பாவ செயல்களா, சொந்த சுகத்திற்காக பாவ செயல்களா அப்படின்றத கொண்டாரு. இப்ப நம்ம அடிக்கடி நம்ம சொல்றதானே, நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களை ஜெயில தூக்கி போடணும்ன்றது நம்மளுடைய கடமை. அது நம்ம அந்த கடமையில தவறும் போது நாமளும் அந்த பாவத்தை நம்ம சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து வேற மாதிரி கண்ணோட்டத்துல பாக்குறாரு, இரக்க கோணத்துல அவர் பாக்குறாரு, சாதாரண பௌதிக கண்ணோட்டத்தோட அவர் பாக்குறாரு. அதாவது அந்த சத்துவ குணத்துல இருக்கும்போது அந்த குணம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும் இல்லைங்களா? சாதுகள் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன். அதாவது பாத்தீங்கன்னா சாதுக்கள் வந்து குணங்கள் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும். அதாவது யாரையுமே தொல்லை கொடுக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, தவறான பேசக்கூடாது அப்படின்றது சாதுவோட கொள்கையா இருக்கும். 2வது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கோபம் இருக்கும். எப்படிப்பட்ட கோபம் இருக்குன்னா, பகவானுக்கு பணிவிடை செய்யறதுலாம் கோபம் இருக்கும். பகவானுக்கு பணிவிடை செய்ய முடியலையே, நம்ம அவருக்கு பிரசாதம் கொடுக்க முடியலையே, அவருக்கு இந்த மாதிரி பண்ண முடியலையே, அந்த மாதிரி பண்ண முடியல, அது அந்த அகங்காரம் தான் இருக்குமே தவிர சமுதாயத்து மேலேயும் மக்கள் மேலேயும் அந்த குணங்கள் இருக்காது. அந்த சாது குணங்கள் இருக்கு. இது வந்து பகவானுடைய பக்தர்கள் தான் எல்லாருக்கும் இருக்கும் அந்த மாதிரி. இப்ப நாம தான் வந்து பகவானுக்கு வந்து சாத்வீகமா செயல்பட மாட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த சாதோட குணங்கள் நமக்கு வந்துடும். அப்போ பகவானுடைய பகவத் பக்தனா நாம் ஆயிடுவோம் இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து ரொம்ப அழகா இங்க கோடிட்டு காட்டுறாங்க. எப்பொழுதுமே நீதி கோட்பாடுகளும் கருத்தில் கொள்கிறான். அதாவது பாத்தீங்கன்னா இங்க அர்ஜுன வந்து அவனோட செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பிரதிபலிக்குது. நமக்கு என்ன மாதிரி பிரதிபலிக்குன்னா, அவர் வந்து நல்ல குணத்துல அவர் செயல்படுறாரு, சொல்றாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கடமையை அவர் வந்து அங்க ஸ்லிப் பண்றாரு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செயலை தவிர்க்க முனைப்புடன் உள்ளான். அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செயலை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல இந்த அத்தியாயத்துல இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இது நம்ம மேலோட்டமா பாத்தீங்கன்னா அர்ஜுனன் செய்யற செயல்பாடு ரொம்ப நல்ல செயல்பாடு, நாம இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு உகுந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா இது வந்து அவனுடைய
இயலாமை தான் இங்க வெளி காட்டுற. இது 2வது அத்தியாயத்தை தான் பகவான் வந்து தெளிவுபடுத்துவார் அவனுக்கு. இப்ப தர்ம சங்கடம் சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நம்ம தர்ம சங்கடம் வரும் இல்லைங்களா? இப்ப நம்ம வந்து தர்மத்தை ஃபாலோ பண்றோம், நம்ம கீதை படிச்சிருக்கோம், வேதம் படிச்சிருக்கிறோம், உபநேசங்கள்லாம் புரிஞ்சு செயல்பட ஆரம்பிச்சுருக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை என்னன்னா, நம்ம தர்மத்துக்கே வந்து சங்கடம் கொடுக்குற மாதிரி ஒரு செயல் வரும். குடும்பத்திலேயோ சமுதாயத்திலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு அந்த பிரச்சனை வரும். அது எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இடத்துல தர்ம சங்கடம் யாருக்கு வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனுக்கு வந்திருக்கு. இது குடும்பம் நம்ம எல்லாருக்கும் வரும். அந்த நேரத்துல எப்படி அந்த சொல்யூஷன் எடுக்கணும்னா அது கீதை தான், பகவானுடைய பக்தி தான். பக்தியில நாம இருக்கும்போது கண்டிப்பா அதுக்கு சொல்யூஷன் நம்ம கண் முன்னே தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இப்ப அர்ஜுனனுக்கு 2வது அத்தியாயத்தின் மூலம் ரொம்ப அழகா அவனுக்கு தெரிய வரப்போகுது. 2வது அத்தியாயம் மூலியமா தான் பகவானுக்கு அவனுக்கு கொடுக்க போறார். தர்ம சங்கடம் சொல்றது அதுதான். இப்ப நம்ம வீட்டுல குடும்பத்துல வந்து நம்ம இப்ப ஒருத்தர் ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நம்ம தர்மத்தை அங்க வந்து நம்ம டக்குன்னு ஃபாலோ பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அந்த சொல்யூஷன் யார் கொடுப்பானுன்னா குருமார்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம முப்பாட்டனார்கள், நம்ம அந்த உயர் அதிகாரிகள், இவங்க தான் நமக்கு வந்து அந்த போதனை கொடுப்பாங்க இல்லைங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஸ்லோகம் படிக்கிறதுக்கு பிரபுஜி, ஸ்லோகம் படிக்கிறதுக்கு பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே. நிஜமான ஒழுக்கம் பகவத் பகவத்கீதை கடைபிடிக்கப்படுகிறது. அது நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? தர்ம சங்கடம்ன்றது இதுதான். நம்ம அடிக்கடிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது சொல்யூஷனுக்கு ஒரு தேடுறது எங்கன்னா பக்தர்கள் சங்கத்துல இருக்கும்போது தேடிக்கலாம். 2வது குருமார்கள், 2வது நம்ம 3வது பாத்தீங்கன்னா நம்முடைய தாய் தந்தரிகள், முன்னோர்கள், பாட்டனார்கள், இந்த மாதிரி உயர்ந்த நிலையில உள்ளவங்களை நாம அனுசரிச்சு நம்ம கேட்டு நம்ம அந்த சங்கடத்துல இருந்து வெளியே வரலாம் இல்லைங்களா? இந்த இடத்துல அர்ஜுனன் கரெக்டா பகவான் கிட்ட முறையிட்டு இருக்கான். பார்ப்போம் 2வது அத்தியாயத்துல அதோட சொல்யூஷன் கிடைக்கும். கண்டிப்பா பார்ப்போம். அது இல்லைங்களா? சரி, இப்ப சண்டையிட மாட்டேன் என்பதற்கான காரணங்களை இப்ப தேட ஆரம்பிச்சார். இப்ப வந்து அடுத்த 46வது பதம் கடைசி ஸ்லோகம் இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதை படிக்கலாம். வாசிங்க மாணிக்கவல்லி மாதாஜி, வாசிங்க. हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्ण। संजय उवाच एवं उक्त्वार्जुन शम्ये प्रादोपस्थ उभाविशत् विश्रुत्य शरं शापं விக்னமானசஹ. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சஞ்சயன் சொல்லிட்டார். ஏன்னா இப்ப வந்து சஞ்சயன் கடைசியா பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா இதே 2வது அத்தியாயத்திலும் தொடக்கம் இவரோட பேச. இது ஒரு அர்ஜுனன் முடிச்சுக்கிறாரு. அர்ஜுனன் வந்து 45வது ஸ்லோகத்தோட முடிச்சுக்கிறாரு. இப்போ வந்து சஞ்சயன் சொல்றது வந்து என்னன்னா, போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தில் முடங்கி உள்ளது அப்படின்னு இருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல குணம் தான். சொல்ல போனா இந்த டைம் நம்ம இந்த காலகட்டத்துக்கு குழப்பமா இருக்கும்போது அது செயல்படாம கொஞ்ச நேரம் சிந்தித்து செயல்படணும். ஆனா முழுமையா அதுல இருந்து கைவிடக்கூடாது இல்லைங்களா? ஒரு பிசினஸ் பண்றோம், அந்த பிசினஸ்ல வந்து லாபம் நஷ்டம் 2மே இருக்கும். நாம அதை புரிஞ்சு செயல்படும் போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். எதுவும் வந்தாலும் சோகமா, அதாவது லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி, கொஞ்சம் புரிஞ்சு நம்ம செயல்படுறது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த டைமை நாம ரிலீவ் பண்றது. அதான் அதே அந்த செயலை செய்யக்கூடாதுன்னு நம்ம ஒதுங்கக்கூடாது இல்லைங்களா? அதுதான் நம்ம இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல வந்து காந்திபதி தேர்தலுக்கு போட்டு அப்படியே உட்காந்துடும். ஆனா டபுள் மைண்ட் இது. ஆக்சுவலா வந்து 2 சேனையெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு வார்லாம் கொண்டு வந்து எல்லாரையும் பெரிய பெரிய வித்வானெல்லாம் கொண்டு வந்து பேசி எல்லாம் முடிச்சுட்டு இங்க எல்லாத்தையும் சேனையெல்லாம் கொண்டு வந்த போட்டு அது போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தேர்ல போய் உட்கார்றது அது ரொம்ப அது கேட்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குங்களா? ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி அர்ஜுன் எல்லாம் இவன் துரியோதனன் என்ன சொல்லுவான் பாரு, அவன் தேவையில்லாம அசிங்கமா, அதாவது என்ன சொல்றது, கோழத்தனமா வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பேக் வாங்குறான் அப்படின்றத ஊர்மா அப்படிதான் சொல்லும், வரலாறும் அப்படிதான் சொல்லும் இல்லைங்களா? அவர் விஷயம் தான் சொல்லும், அர்ஜுன் இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்றதான் இல்லைங்களா? இது வந்து மாயத்தினால இருக்கனால, அவனை கட்டுண்டு வச்சிருக்கனால, பகவான் வச்சதுனால அவன் இந்த மாதிரி மைண்ட்ல வந்திருக்கான்றத நாம இருந்து போறோம். இதோட சொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நாளைக்குன்னா 2வது அத்தியாயத்துல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். இதை எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை கொல்லட்டும், வில்லையும் அம்பையும் எரிந்து விட்டு அமர்ந்து விட்டான், அவன் மனம் சோகத்தில் முழுகி உள்ளது. யாருக்கு? அர்ஜுனோட மனநிலை சோகத்துல. பகவான் தோன்றினால் இத்தகைய மேன்மையான அன்பு உள்ளம் கொண்டவர்
ஞானம், அதாவது ஆத்ம ஞானம் பெற தகுதியோடையாளவார் அப்படின்னு. இப்ப எல்லாருக்குமே நாம வந்து பெரியவங்கிட்ட நம்ம கேட்கும்போது பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, அது அவங்க வந்து வாழ்ந்து அந்த அனுபவத்தை நமக்கு ரொம்ப அழகா சொல்லி கொடுப்பாங்க. இது நல்லது, இது கெட்டது, அப்படி இது செயல்படு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு யார் இருக்கான்னா பகவான் தான் இருக்கிறார். பகவானு ஏன்னா அங்க இருந்துட்டு பகவான்கிட்ட முறையிடுறான், கேட்கறான், இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னு. அது மாதிரி செயல்படுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிச்சிட்டோம். நம்ம 2வது அத்தியாயத்துக்கு போயிடலாம். ஷேரிங். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஸ்லைட் ரொம்ப அதிகமா இருக்கும், கொஞ்சம் நம்ம இதை நல்லா படிக்கலாம். இதில் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நம்ம இது வரைக்கும் படிச்சதே வந்து நம்ம லெவல் 1 வந்து பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நாமும் பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பௌதிகமான செயல்பாடு நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்மளுடைய இயலாமை, நம்மளுடைய எப்படி நாம் நடந்துக்கிறோம், என்ன மாதிரி நடக்கணுன்றதை நாமும் தெரிஞ்சுக்கிட்டோம் லெவல் அந்த முதல் அத்தியாயத்துல. இதுல எல்லாருக்குமே நம்ம அர்ஜுன மனநிலிருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரக்க குணம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி இல்லைங்களா, பேராசை குணம் இருக்கும், இரக்க குணமும் இருக்கும். அது நம்ம எப்படி செயல்படணுன்றது இந்த அத்தியாயம் மூலியமாக 2வது அத்தியாயம் மூலியமாக பகவான் வந்து கொடுக்கிறார். இது எல்லாருக்குமே உகந்தது. இது வந்து இந்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே உகந்தது. அதாவது இது கீதையோட சாரமா சொல்லப்படுது, முக்கியமான அத்தியாயம். இதுல தான் வந்து வர்ணாச தர்மத்தை ரொம்ப அழகா கொடுக்கிறார், ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா கொடுக்குற, சாங்கிய தத்துவத்தையும் கொடுக்குற. சாங்கிய தத்துவத்துல நிஷ்காம கர்மயுகத்திலும் சகாம கர்மயுகத்திலும் எப்படி பகவானுக்கு நாம எப்படி பக்தி கொடுக்க முடியும், எப்படி நாம செயல்பட முடியுன்றது ரொம்ப அற்புதமா இதுல கொடுக்குறாரு. மெயின் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமான இந்த அத்தியாயத்துல நம்ம பகவான் இதுதான் பேச போற, டைரக்டா ஸ்லோகம் மூலியமா வர போற. இது வரைக்கும் சஞ்சயன் மூலியமா பேசுனதை நம்ம கேட்டுட்டு இருந்தோம். அதுவிட பகவான் கிட்ட அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட சொல்றான், 2 சேனை கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு. தேரை போய் நிறுத்தினான். தேரை போய் நிறுத்திட்டு அவர் சொல்றாரு, பாரு 2 பக்கம் பாரு. அந்த ஸ்லோகத்துல சொன்னார். அதோட சஞ்சயின் மூலியமா தான் நம்ம இந்த ஸ்லோகம் படிச்சோம் இல்லைங்களா. இப்ப நாமும் இந்த அத்தியாயத்தை தான் நம்ம விரிவா பகவான் பேச ஆரம்பிக்க போறார். எல்லாருக்கும் தலையில கொட்டி தான் பேச போறாரு. ஏன்னா அர்ஜுன மனதிலிருந்து நம்ம படிக்கிறதுனால அர்ஜுனுக்கு ரெண்டு கொட்டு தலையில விழுது. அந்த கொட்டு நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம லைஃப்ல நம்ம இது வரைக்கும் என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், இனி என்ன பண்ண போறோம், இனி பண்ணக்கூடாதா, பண்ணலாமா அப்படின்றத இந்த அத்தியாயம் மூலியமா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்கான் மேங்களூருக்கு நாம் அனைவர் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனையோட இந்த அத்தியாயத்தை தொடங்குவோம். जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद की जय। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण. இப்போ நம்ம இது வரைக்கும் நேற்று நம்ம ஏதாவது முதல் அத்தியாயத்தில் என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம். பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை 1லிருந்து 11ஆம் ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா. அதுல வந்து சந்தேகம் பாரபட்சம், அதாவது பயம் இருந்தது. யாருக்கு? திருதராஷ்டிரருக்கு. துரியோதனர் தனது படை தற்புரிமையாக கொள்வதில் அது வந்து நேர்மையாக சந்தேகப்படுவது, அந்த மனநிலையில பார்த்தோம்னாமோ. அதாவது மங்களம் பொருந்திய பகவான் கிருஷ்ணர் 12லிருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும் பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறி, தெய்வீக சங்கங்கள், கிருஷ்ணர் இருப்பு உறுதிப்படுத்துகிறது. அர்ஜுனன் கொடியில் உள்ள அனுமான் இருக்காரு. அதே மாதிரி வந்து லட்சுமி தேவி, அதிர்ஷ்ட தேவி, கனகவல்லி தாயா இருக்கிறாங்க. அதுவும் அர்ஜுனன் கொடுக்கப்பட்ட அக்னி தேர். இப்படி வந்து ஒரு 5 சாரம்சம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பகவானே அவரது பக்தர்களை நேசிக்கிறார். 21லிருந்து 27வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். பகவான் என்றுமே நலம் விரும்பி பகவான் பக்தர்களுக்கு சேவை செய்கிறார். அந்த கண்ணோட்டத்தில் ரொம்ப விரிவா பார்த்தோம். வாழ்வின் துன்பங்கள் 28லிருந்து 46. நம்ம வாழ்வில என்னென்ன துன்பங்கள் வரும், என்ன மாதிரி சூழ்நிலை நம்ம இருப்போம் அப்படின்றதையும் இந்த இதுல அர்ஜுனன் மூலியமா நாம் நிறைய விஷயங்கள், மன அழுத்தத்தின் அறிகுறிகள், துன்பத்தின் வகைகள், அர்ஜுனன் போரிட வேண்டாம் என தீர்மானிக்கிறான். இந்த 5 விதமான அந்த இதுல படிச்சோம் இல்லைங்களா. இந்த மொத்தத்துல வந்து 4ஆ பிரிச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இப்ப நாம வந்து பார்க்க போறது வந்து இதுல வந்து மொத்தம் 72 பதம் இருக்கு இந்த அத்தியாயத்துல. ரொம்ப பெரிய பதம் இது இந்த அத்தியாயத்துல இருக்கு. அதாவது இதை வந்து நம்ம 4ஆ பிரிச்சிருக்கோம். 4ஆ பிரிச்சு நெருக்கடியை சமாளித்தல் வந்து 1லிருந்து 10வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். என் உண்மையான அடையாளம் அப்படின்றத நாம 11லிருந்து 30வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். ரொம்ப இந்த அத்தியாயத்திலேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏரியா எதுன்னு பாத்தீங்கன்னா 11லிருந்து 30வது பதம் தான். 10 வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப அது வந்து அவனோட இயலாமையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். அவர்
திரும்ப திரும்ப அதே சொல்லிகிட்டே இருப்பான் அர்ஜுனன். போன அத்தியாயத்தில் தொடங்கின மாதிரி சொல்லிகிட்டே இருப்பான். ஸோ அதை தான் இங்கே அப்படி இங்கத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். 10லேருந்து பேச ஆரம்பிப்பார். ரொம்ப உண்மையான அடையாளத்தை ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இரு கடமைகள் என்ன அப்படின்னு 31லேருந்து 53 இது சாங்கி தத்துவம் மூலியமாக வரும். அப்போ நீடித்த சந்தோஷம் வர்ணாச தர்மத்தின் மூலியமாகவும் இதை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளை நம்ம பிரித்து நம்ம படிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நெருக்கடியை சமாளித்தல், அது 1லேருந்து 10வது பாதம் வரைக்கும் நம்ம விரும்பி பார்ப்போம். இதுல வந்து என்னென்ன, இதுல வந்து முக்கியமானது வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இரக்கம், இன்பமை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். ஸோ இந்த 5 செயல்பாடுனால தான் இந்த அத்தியாயமே நம்ம தொடக்கம் கிடைக்குது. ஏன்னா அர்ஜுனோட இயலாமை தன்மையை நாம இங்க சுட்டி காட்டுறாங்க. இந்த சுட்டி காட்டினா நமக்கு வந்து இதை வந்து பகவான் வந்து இந்த 5க்குமே இந்த அத்தியாயம் மூலியமா சொல்யூஷன் கொடுக்குறார். இதன் மூலியமா தான் விரிவுபடுத்துறார். 16 அத்தியாயத்தை இதுல இருந்து விரிவுபடுத்துறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் தான். ஏன்னா லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து சஞ்சயன் தான் பேசினார் இல்லைங்களா? 46வது பாகத்துல அவன் காண்டி போய் தேர்ல தூக்கி போட்டு உட்காந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு துரிதாஷ்டர் கிட்ட சொல்றாரு. அப்போ இதை வந்து திருப்பி இந்த அத்தியாயத்திலையும் சஞ்சயன் வந்து தொடங்குறாரு. போன அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல யாரு திருதராஷ்டர் பேசினார், இந்த அத்தியாயத்துல சஞ்சயன் பேசுறாரு. நல்லா புரிஞ்சுங்க, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷிதந்தம் இதம் வாக்கியம் உவாச மதுசூதனகா. சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதைக் கண்ட மதுசூதரனான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்பவும் பாத்தீங்கன்னா சஞ்சயன் தான் சொல்றாரு. சஞ்சயன் தான் கிருஷ்ணர் இந்த மாதிரி சொல்ல வராருன்றதையும் சஞ்சயன் தான் சொல்றாரு. இன்னும் கிருஷ்ணர் பகவான் வந்து டைரக்டா இங்க வந்து இன்னும் பேச ஆரம்பிக்கல. சஞ்சயன் மூலியமா தான் இப்பவும் அந்த நம்ம கேட்டு இருக்கோம் எல்லா விஷயமும் இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு சஞ்சயன்? அர்ஜுனன் இரக்கத்தில் மூழ்கி இருக்கிறான். அந்த கவலையிலையும் அப்படியே இருக்கிறான். என்னுடைய குருநாதன் சொல்லலாம். நான் ஷிப்ல வேலை பார்க்கும்போது என்னுடைய சீஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியில உள்ள ஆள் கிடையாது. அவர் தைவானோட இது. அவர் எனக்கு சீஃப் இன்ஜினியரை ஃபர்ஸ்ட் நான் போயிருந்தேன். ஸோ அவருடைய எனக்கு சொல்யூஷன் ஒன்று கொடுத்தாரு. என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல ஒரு இன்ஜின்ல ப்ராப்ளம் போது நான் அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முடிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னாரு, ஏன்னா எப்பவுமே ஒரு ஷிப்ல வந்து 4 இன்ஜின் இருக்கும். ஸ்பேர் இன்ஜின் எப்பவுமே ரெடியா இருக்கிறோம். ஜென்ரேட்டர் தான் அது. அப்போ ஒரு ஜென்ரேட்டர் ப்ராப்ளம்னா அடுத்த ஜென்ரேட்டர் ஸ்டார்ட் பண்ணி விட்டு மேலே வா அப்படின்ட்டாரு. சரி, நானும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு நான் மேலே அப்பர் டெக்ல போயிட்டேன். மேல் டாப்ல போயிட்டு ஒன்று கூப்பிட்டு என்ன சொன்னார், என்னாச்சு உனக்கு, என்ன ப்ராப்ளம்னாரு. இது மாதிரி என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியல. அந்த ப்ராப்ளம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ கண்டுபிடிக்க முடியல இல்லையா? நீ போய் ரிலாக்ஸா கொஞ்ச நேரம் படு போய் அப்படின்ட்டாரு. போய் ஒரு 1 மணி நேரம் 2 மணி ரெஸ்ட் எடு போய் அப்படின்ட்டார். ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சிந்தி கரெக்டா ஆன்சர் பண்ணிக்க உனக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் அதே மாதிரி போய் குளிச்சுட்டு நேராக போய் கொஞ்ச நேரம் பெட்ல படுத்துருந்தான். அவ்வளவுதான், நல்லா தூக்கம் வந்தது. அதுக்கப்புறம் எழுந்து உட்காந்து பாக்குறேன், அந்த இன்ஜின்ல என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா கரெக்டான அந்த ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சேன். அதை கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் நான் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி அதுக்கப்புறம் என் குருஜி கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அப்படின்னு. இதுதான் ப்ராப்ளமே. நம்மளுடைய மைண்டு, அதாவது பிரச்சனையில இருக்கும்போது நீ என்ன சொல்யூஷன் தேடினாலும் கிடைக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா, நாம மைண்டு அந்த மாதிரி மயங்கி போய் கிடக்கும் அதுல. அதனால அவருடைய நாலேஜில் அவர் சொன்னார். ஆனா வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய தாய் தந்தரிகள், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், அதாவது மேல உள்ள அதாவது வாழ்க்கையில அனுபவப்பட்டவங்ககிட்ட நாம அந்த சொல்யூஷன் தேடலாம் அப்படின்றது வேதம் சொல்லுது இல்லைங்களா? சோ அதுதான் இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து குழம்பி போய் இருக்கிறான். அதை வந்து இவர் வந்து திருதராஷ்டிரர்கிட்ட இவர் சொல்றாரு சரிங்களா? இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு பகவான் வந்து அழகா கொடுக்க போறார் ஒரு ஸ்லோகம் மூலியமா. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன் துயரற்ற நிலை மதுசூதனாக பகவான் கிருஷ்ணர், அதாவது அவன துயரத்தை அவனுக்கு அந்த இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு பகவான் வந்து ரொம்ப அழகா வந்து அவனுக்கு வந்து வெளியே கொண்டு வர போறார் கிருஷ்ணர். அதாவது அறியாமையிலே மூழ்கி உள்ள மனிதன் புலம்பலை போக்க பகவத்கீதையில பேசப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அந்த தைவானோட என்னோட சீஃப் ஆபீசர் வந்து பாத்தீங்கன்னா, அவர் பகவத்கீதை படிச்சாரா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில அவர் அனுபவத்தை நமக்கு வந்து உபதேசமா நம்ம சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கீதை தான். நமக்கு கீதை, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க, நம்ம குருமார்கள் இருக்காங்க. அவங்க மூலியமா இந்த இதை நம்ம கண்டிப்பா படிக்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அதுல சொல்யூஷன் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
ஹரே கிருஷ்ணா. அதாவது வாழ்க்கைக்கான பாடம் இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, பௌதிக இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றிய உண்மையான அறிகுறிகளாகும். நித்தியமான நம்ம ஆத்மாவிற்கு இரக்கம் கொள்வது தன்னுணர்வு ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இது வந்து உபநிஷங்களை ரொம்ப அழகா சொல்லப்படுது. இரக்க குணம் வந்து சாதாரணமா வந்து அசுர குணத்துல இருக்கிறவங்க வந்து இரக்க குணம் பண்றது வந்துன்னா அடுத்த நல்ல ஸ்டெப் அதுக்கு அடுத்து தான் சாத்வீகமா போக முடியும். இப்ப நாமெல்லாம் பகவத்கீதை எதுக்கு படிக்க வந்திருக்கோம்? நாம ஏற்கனவே பௌதிகத்தில் இருந்தோம் இல்லைங்களா? நாம எல்லாமே வந்து தவறக்கூடியவர்கள் தான். நாம பகவத்கீதை படிக்க வந்திருக்கோம். நல்ல குணம் தான் அது. சோ இதுல இருந்து மேன்மை அடையணும்னா நம்ம சுத்த தத்துவத்துல போனதான் மேன்மை அடைய முடியும் இல்லைங்களா? இப்ப நம்ம அசுர குணத்துல இருந்துட்டு திடீர்னு வந்து நம்ம சுத்த சத்துவத்துல போக முடியுமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடினம் தான். இந்த வாழ்க்கையில கொஞ்சம் கடினம் தான். அதே நாம பிராக்டிஸ் பண்ணதான் நம்ம போக முடியும் இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குணம் வந்து நல்ல குணம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் தன்னுடைய கடமையை அவர் சரிவர செய்யவில்லைன்றதான் இங்க பகவான் வந்து சுட்டி காட்டுறார், வேதத்தின் மூலியமா சுட்டி காட்டுறார். அப்ப வாழ்க்கைக்கான பாடம் பார்த்தீங்கன்னா, நான் பதவி உயர்வு, மதிப்பீடு, நல்ல மதிப்பெண், நல்ல உறவு, பொருளாதாரம் இவர்களுக்காக புலம்புகிறனா கவலை நிச்சயம் வருத்தம் இவர்களை பாதிக்கப்பட்டுள்ளன. ஆமெனில் பகவத்கீதை எனக்காக உள்ளது அப்படின்னு. இப்போ பிசினஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பணம் வேணும். நம்ம பிசினஸ்ல போறவங்க எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க இல்லைங்களா? பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. மேக்சிமம் அப்படிதான் இருப்பாங்க. 90% அப்படிதான் இருக்காங்க. அந்த 1% யார் இருக்காங்கன்னா சாத்வீகமா செயல்படுறவங்க தான் இருப்பாங்க. சாத்வீகமா செயல்படுறதுன்னா பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸாவே பார்ப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும்ன்ற கண்ணோட்டம் அவங்களுக்கு இருக்கும். பட் ஆனா வந்து அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு அந்த எண்ணமோட செயல்படுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தொழில். அந்த மாதிரி தொழில் பண்றவங்க 4 தலைமுறை வரைக்கும் நிக்க முடியும். பணம் அதிகமா சம்பாதிக்கிறோம் அந்த ஒரு தொழில் அந்த அவனுடைய வம்சத்திலேயே தாங்காது. அந்த பிசினஸ் தாங்காது, போயிடும். 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பிசினஸ் அவங்களுக்கு பண்ண முடியாது அவங்களால. ஏன்னா அது பேராசை அந்த மாதிரி அவங்கள ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சிக்கலை போய் கொண்டு வந்துடும் இல்லைங்களா? ஸோ இது ரொம்ப என்னன்னா நம்ம வந்து ஒரு பிசினஸ் நல்ல பிசினஸ் கொண்டு போனா 4 தலைமுறை 3 தலைமுறை போனா 10 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் இந்த பிசினஸ் கொண்டு போனோம்னா அவன் என்ன பண்ணுவான்? கரெக்டா சாத்வீகமா செயல்படுவான். நம்ம கீழே வேலை செய்யறவங்களுக்கு கரெக்டான ஊதியம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா வரி கட்டணும், இந்த மாதிரி கப்பம் கட்டணும். அதாவது எல்லாருக்கும் நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுத்துப்போம். அதிகமா ஆசைப்பட மாட்டோம். நமக்கு எவ்வளவு பணம் போட்டுக்கிறோம், அதுக்குள்ள என்ன இன்ட்ரெஸ்ட், கவர்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன, அது மாதிரி செலக்ட் பண்ணி பண்றவங்க பிசினஸ் தான் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா நமக்கு லாபம் வந்தா சரி, லாபம் வந்துச்சா சரி, இத்தனை பங்கு வந்து இவங்க கொடுக்கணும், யாருக்கு வேலையாட்கள் கொடுக்கணும், இதுக்கு இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பொதுநலத்தோடு அவங்க தொழில் பண்றாங்கன்னா அந்த தொழில் என்னைக்குமே விருத்தி அடையும் இல்லைங்களா? இதான் இங்க சொல்றது. நான் பதவி உயர்வு, மதிப்பீடு, நல்ல மதிப்பு, நல்ல உறவு, பொருளாதாரம் இவங்களை புலம்புகிறேன்னா கவலை நிச்சயம் வருத்தம். இவை ஏன்னா இந்த பகவத்கீதை ரொம்ப அழகா உணர்த்து. இதுதான் பகவத்கீதை உணர்த்துது. உன் பொருளாதாரத்துல உன்னுடைய வருமானத்துல இருந்து இத்தனை பங்கு உன் குடும்பத்துக்கு செலவு பண்ணு, இத்தனை பங்கு சமுதாயத்துக்கு செலவு பண்ணு, இத்தனை பங்கு இல்லாதவங்களுக்கு கொடு அப்படின்னு தான் கீதை சொல்லுது. அப்போ அந்த அந்த அதிகமான ஆசைப்பட மாட்டாங்க இல்லையா? சம்பாதிக்கணும், அதிகமா சொத்து சேர்க்கணும், அது மாதிரி ஆசைப்பட மாட்டாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 2வது ஸ்லோகம் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச்ச உதஸ்தவ கஷ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்ய ஜுஷ்டம் ஐஸ்வர்யம் அகீர்த்திதம் அர்ஜுன. புருஷோத்தமன் முழுமுதல் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப திருப்பி பகவான் வந்து அவங்க அட்வைஸ் பண்றாரு. இது யாரு கொடுக்குறாரு பாத்தீங்க? பகவான் ரொம்ப அழகா வந்து இதுல வந்து ஃபர்ஸ்ட் 2வது ஸ்லோகம் மூலியமா பகவான் பேச ஆரம்பிச்சிருக்கார். ரொம்ப அழகா நாம வந்து இதுதான் வந்து 2வது அத்தியாயத்துல இந்த 2வது ஸ்லோகத்துல இருந்து பகவான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனா ஒரு 2 இடத்துல தான் பேசுறாரு. அதுக்கப்புறம் திருப்பும் அர்ஜுன் தான் பேச போறான். அர்ஜுனும் சஞ்சய் தான் பேச போறாங்க. ஆனா அவர் பகவான் பேச போறது வந்து முழுமையா வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்கறதுதான் ரொம்ப அழகா விரிவா பேச ஆரம்பிப்பார். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே உள்ள செயல்பாடு தான். அர்ஜுனுக்கு அந்த செயல்பாடு வந்து அன்புள்ள அர்ஜுனா, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் இங்கிருந்து வந்தன. அவனை அது அழகா வந்து பாத்தீங்கன்னா அவனை கண்டிப்பா வந்து மாயத்தால கட்டுண்டு வச்சதே பகவான் தான். பகவானே ஒத்துக்கிறார், நான் தான் அவனை மாயத்துல கட்டுண்டு வச்சிருக்கிறேன். எதுக்காக வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கீதையை உபதேசம் பண்ண அவனுக்கு. 2வது வந்து பாத்தீங்கன்னா 2வது முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பேருமே நாராயணன். இது வந்து நான் இன்னொரு இடத்துல வரும்போது இதை பத்தி டீட்டெயிலா சொல்லலாம், பேசலாம் இதை பத்தி. நரநாராயணன், ஏன்னா அவனை அதான் தேர்ந்தெடுத்தாரு. அவனை அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இதுல. இப்ப அர்ஜுனன் மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கும் இந்த மகாபாரதத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அவனெல்லாம் விட்டுட்டு
அர்ஜுனை தேர்ந்தெடுத்த காரணம் வந்து பாத்தீங்கன்னா நரநாராயணன். முக்கியமான சப்ஜெக்ட் அதுதான். இது நம்ம அது ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வரும்போது அந்த அத்தியாயம் வரும்போது அதை விரிவா படிக்கலாம். ஸோ இங்க இருந்து பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவன் நீ வந்து வரப்பிரசாதம் ஒரு இது தேவர்களோட வரப்பிரசாதம் நீ. அப்படிப்பட்ட உனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலம் வரக்கூடாது. உனக்கு இந்த மாதிரி வந்தது வந்து மேல் லோகத்துக்கு கூட உன்னால போக முடியாது. உயர் லோகம் சொல்றது அந்த 6 லோகம் இருக்கு, அந்த 6 லோகத்தோட நீ போக முடியாது அப்படின்ற, நரகத்துக்கு தான் போக முடியுன்றத டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சொல்றாரு. இது அவமானத்தை தான் உனக்கு கொடுக்கும் அப்படின்றத இங்க சொல்ல வர்றாரு. ஆனா நாம என்ன படிச்சோம் முதல் அத்தியாயத்துல இரக்க குணத்தை பத்தி ரொம்ப அழகா நாம வந்து அவன் இரக்க குணம், சத்துவ குணம், சத்துவ குணம், சத்துவ குணம் நல்ல குணம் தான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா வந்து இந்த காலகட்டத்துக்கு நல்ல குணம், ஆனா அடுத்த ஜென்மத்துக்கு அது வந்து முத்தி கொடுக்குற குணம். அது நல்ல குணம் தான். அது குறைஞ்சபட்சம் அந்த குணத்திலே செயல்படணும் தான் சொல்லுது. ஆனா பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நீ செயல்பட்டீங்கன்னா மேல்லோகத்தோட நீ போக முடியாது அப்படின்றாரு. ஏன்னா கடம்படி இருந்து தவறு பண்றாங்க இல்லைங்களா? அப்போ நாம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உட்பார்வை, பகவானின் முக்கியத்துவம், பகவான் கிருஷ்ணர் ஆச்சரியப்படுகிற களங்கங்கள், அரியன் என்ற வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதன் அப்படின்றது. அத்தகைய எண்ணங்களின் பலன்கள் என்ன அப்படின்றத நாம இப்ப விரிவா நம்ம இதை பார்ப்போம். இல்லைங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய முக்கியத்துவம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு குரு இருக்கிறார், நம்ம முன்னோர் இருக்கார், பாட்டனா இருக்காங்க, நமக்கு அட்வைஸ் பண்றாங்கன்னா அவளை பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுப்போம் இல்லையா? இப்ப இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து பகவானை இது பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட சரணாகதி அடைகிறார். அப்ப அவர்கிட்ட அவருடைய அட்வைஸை கேட்கிறார். அப்போ பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் பாத்தீங்கன்னா 6 விதமான ஐஸ்வர்யங்கள் இல்லைங்களா? பகவானுடைய ஐஸ்வர்யம் அழகு, அறிவு, தியாகம், அதாவது பலம், புகழ், செல்வம். இது வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய 6 விதமான ஐஸ்வர்யங்கள் பகவானுக்கு இருக்கு. இப்ப பகவானுக்கு நாம உயர்நிலை பக்தி நாம கொடுக்குறோம், அதாவது சுத்த சத்துவத்தில் நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா இந்த இந்த இதெல்லாம் நம்ம கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? இதெல்லாம் நம்ம கிடைக்காது. நம்ம அதை எதிர்பார்க்க கூடாது. கிடைக்கும், பகவானால நமக்கு கிடைக்கும். பட் நம்ம எதிர்பார்ப்போமா? கண்டிப்பா எதிர்பார்க்க மாட்டோம். பகவானுடைய பக்தர்கள் வந்து பார்த்தா இது எதிர்பார்க்க மாட்டோம். பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6 விதமான ஐஸ்வர்யங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஐஸ்வர்யங்கள் இது. பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா பகவான் பரமாத்மா இல்லைங்களா? பரமாத்மா எப்படி பகவானுடைய முக்கியத்துவம், அதாவது இதை இன்னும் டீட்டெயிலாக படிப்போம். 3வது 4வது ஸ்லோகத்தில் வரும்போது இன்னும் டீட்டெயிலாக படிப்போம். பரமாத்மா ஒரு 6 விதமான ஐஸ்வர்யங்களோட பகவான் இருக்கு. அதனால பகவான்கிட்ட சரணாகதி அடைதல தவறு இல்லைன்றதை அர்ஜுனன் வந்து தீர்மானிக்கிறான். இப்ப பார்ப்போம் 3வது பாதத்துல என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. க்ளைவ்யம் மாஸ்மகமம் பார்த்த நைதத்வத் யுக்தயதே சிஸ்திரம் சுதயதௌ கல்யம் தியக்தவோத்திஷ்ட பரதப. மொழிபெயர்ப்பு. சுதாவின் மகனே, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காதே. இது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எதிரிகளை தவிக்க செய்வனே எழுவாயாக. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப அழகா சொல்லப்படுறாரு பகவான். என்ன பண்றோம்னா இது வந்து பலவீனப்படுத்தும். நம்ம என்ன சொன்ன பாத்தீங்களா, சத்து குணத்தில் இருக்கும்போது நோய்வாயோட தான் இருப்பாங்க எப்பவுமே. நம்ம இது என்ன புதுசா சொல்றீங்களே, பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம், வேதம் படிக்கிறோம், இதெல்லாம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஹாப்பினஸ், சந்தோஷம். ஏன்னா அவங்க இருக்கிறத வச்சு திருப்தி அடைகிறாங்க. திருப்தி அடையும் போது பாத்தீங்கன்னா அவங்க என்ன ஆகும்னா அந்த உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து செயல்பாடு மாறும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய சுவாமிலாம் கும்பிடுவாங்க, நிறைய ஸ்லோகம் படிப்பாங்க, அதே மாதிரி நல்லா இது பண்ணும், யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்க மாட்டாங்க, இதெல்லாம் இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க நோய்வாயோட இருப்பாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. சத்துவ குணம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா எனக்கு இது போதும், இதே ஹாப்பி அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து அங்க அந்த டைம்ல வரும்போது தான் மூட நம்பிக்கை வரும். மூட நம்பிக்கைன்னா மோக பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இது அந்த சத்துவ குணத்துல இருக்கிறனால. அப்போ நாம எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். அப்ப கொடுக்கும்போது தான் பாத்தீங்கன்னா நோய் நொடி இல்லாம ரொம்ப அழகா திடகாத்திரமா இருந்து அவங்க பக்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எனி டைம் பகவான்கிட்ட போறோம், நமக்கு என்ன கவலை இருக்கு? இந்த உடலை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க பாட்டு அவங்களுடைய செயலை வந்து பகவானுக்கே அர்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பகவான் மேல முழு நம்பிக்கை இருப்பாங்க. இதுல முக்கியமா நாம புரிஞ்சுக்கிற என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்ப நம்ம குடும்பம் எல்லாம் யார் காப்பாத்துவா அப்படின்னு. நீங்களா காப்பாத்துறீங்க, நாமளா காப்பாத்துறோம், பக்கத்து வீட்டுக்காரன் காப்பாற்ற போறான், ஒன்றும் கிடையாது, பகவான் தான் காப்பாற்றுவார். பகவான் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எப்பவுமே அதுதான் ஒண்ணு. ஒரு புண்ணிய காரியம் ஒருத்தன் செய்யறான்னா 7 தலைமுறை வரைக்கும் அந்த குடும்பம் மேன்மை அடைன்னு சொல்லுது. பகவானுடைய பக்தன் ஒருத்தன் முத்தி அடைகிறான்னா அந்த வம்சமே முத்தி அடையுமா. இது அழகா சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல.
இல்லைங்களா? அப்ப பகவான் கைவிட மாட்டாரு, கைவிடவே மாட்டார். நாம முழுமையா பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் ஆகணும். அப்பதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இது எதிர்பார்த்து செய்யக்கூடாது. அந்த மனநிலிருந்து வெளியே வந்துடணும் நம்ம என்னைக்குமே. அது ஆனா இங்க என்ன படிக்கிறோம்னா, இது போன்ற இழிவான தளர்ச்சிகள் இடம் கொடுக்காதே அப்படின்ற அது பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான விதயத்தை பலவீனப்படுத்தும். உடல் சார்ந்த செயல் நம்மள பந்தப்படுத்தும். இப்ப நாம ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், பகவானுக்கு சேவை பண்றோம், நம்ம ஹார்ட் பேசணும், எப்படி பண்ண முடியும்? நிறைய பார்த்தாச்சு இருக்காங்க இல்லையா? பிரபுஜி இருக்காங்க, உடம்பு சரியில்லைங்க, என்னால பண்ண முடியாதுங்க, எனக்கு சேவா பண்ண முடியாதுங்க அப்படின்னு. காரணம் என்ன? உடல். உடல் ஏன் அந்த மாதிரி ஆச்சு? பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து, மோகத்துல வாழ்ந்து, பற்றோட இருந்தனால அந்த அந்த நோய்வாய் வரதான் செய்யும். ஆனா அர்ஜுனனுக்கு இந்த மாதிரி பலவீனமான இருக்கும் போது பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த செயல்ல நமக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகும். அதுதான் பகவான் சுட்டி காட்டுறாரு. யாருக்குமே வந்து துன்பங்கள் வரும், இன்பங்களும் வரும். அதை வந்து பொருள்படுத்தக்கூடாது, பொருள்படுத்தாம அதை வந்து ஏத்துக்கிட்டு அதுல இருந்து நாம என்ன சொல்யூஷன் கிடைக்குதுன்னு பார்க்கணுமே தவிர அதை வந்து மீறினா நமக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாகும் இல்லைங்களா? அப்ப இழிவான தளர்ச்சி இதயம் பலவீனம் படவும். அதுக்காக நம்ம போய் சரிப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, ஹாப்பியா இருந்தா கூட வச்சுக்கலாம், போய் நிம்மதியா போய் தூங்கலாம் அப்படின்னு போனா கூட வச்சுக்கலாம், அந்த சொல்யூஷன் கண்டுபிடிக்காத தூங்கணுமே தவிர அதை விட்டு எனக்கு அதெல்லாம் இப்போ தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிட்டு உதாசனம் படுத்திட்டு போய் நம்ம இப்போ ரிலாக்ஸ்னஸ் போனோம், இதப்பா எங்கேயாவது டூர் போறோம் அப்படின்னப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனை இன்னும் மேலதான் போகும் இல்லைங்களா? அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இழிவான தளர்ச்சி இதையும் பலவீனப்படுத்தும். அதே மாதிரி இன்பமும் அப்படிதான். ரொம்ப அதிகமான இன்பம் வரும்போது இதையும் பலவீனப்படம் தான் செய்யும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருவர் நினைப்பதை விட வார்த்தைகள் ஆழத்தை தாக்கத்தை கொடுக்கும், ஏற்படுத்துவதால் உங்கள் வார்த்தைகள் கவனமாக தேர்ந்தெடுக்கும். இப்ப நம்மளுடைய வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இவன் என்ன சொல்றான், எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு 5 விதமான கவலை அர்ஜுனன் பண்றான். அவன் என்ன நினைக்கிறான், என்ன சொல்றான் அப்படின்றதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய வார்த்தைகள் அந்த மாதிரி பேச பேச என்ன ஆகும்னா உடல் பலவீனப்படும், உடல் பலவீனப்படும். அதுதான் நான் முதல் அத்தியாயத்தில் நம்ம முதல் லெவல்லையும் நான் சொல்லியிருக்கேன். 18 நாள் அத்தியாயத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம் இதை பத்தி. இது இந்த முதல் அத்தியாயத்திலோட இதை பத்தி சொல்லியிருக்கிறோம். நாம என்ன வார்த்தைகள் என்ன உச்சரிக்கிறோம், அந்த நாக்கு என்ன மாதிரி நம்ம மேல் அன்னத்தை தொடுது, கீழ் அன்னத்தை தொடுது, அந்த மாதிரி பேசும்போது பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தை தொடும்போது டக்குன்னு அந்த வார்த்தை வந்து நம்ம மைண்ட்ல போகும், ரிஜிஸ்டர் ஆகும், அப்படியே ரிஜிஸ்டர் ஆகும். இந்த நாக்கு வந்து மேல் அன்னத்தை தொடுற வார்த்தைகள் இருக்கு, அது நம்ம தமிழ்ல வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதுதான் வந்து சமஸ்கிருதத்திலையும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 அந்த சவுண்டோட நம்ம படிப்போம். அந்த சவுண்டு படிக்கும்போது நாக்கு ஆட்டோமேட்டிக்கா மேலெண்ணத்தை தொடும். மேலெண்ணத்தை தொடும் போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு அந்த உச்சரிப்பு வந்து பகவானுக்கு அப்படியே ஈர்ப்பு எடுக்கும். அதுதான் அந்த காந்த சக்தி மூலியமா இயங்குது. அதே நம்ம இப்ப டிவி பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம், எல்லாம் எதுல இயங்குது? அலைவரிசை தான் இயங்குது. இந்த இதுல தான் காந்த சக்திலாம் இயங்குது. அப்ப நாம சொல்ற வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தைக்கு அந்த அந்த அளவுக்கு பவர் இருக்கு. யாரையும் நம்ம திட்டக்கூடாது ஏன் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா அந்த வார்த்தை அப்படியே அது பலிக்கும், அப்படியே பலிக்கும். அது அவன் கெட்டவனாக இருப்பான், அயோக்கியனாவே இருப்பாரு, ரொம்ப மோசமான புத்தியில இருப்பாரு, ஆனா அவனோட வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே பிரதிபலிப்பாகும். அதனால வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அந்த மாதிரி அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே போய் நடக்கும், என்ன பேசுறோமோ அது அப்படியே டபுளா நடக்கும். அதனால நம்ம வந்து ஜாக்கிரதையான வார்த்தைக்கு என்னைக்குமே சக்தி உண்டுன்றதை நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். அர்ஜுனோட மனநிலை அதனாலதான் அவன் பலவீனம் ஆயிட்டே இருக்கான் இல்லைங்களா? அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் தேத்துறார். பார்ப்போம். இப்ப அர்ஜுனன் பேச ஆரம்பிச்சுக்கார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. अर्जुनोवाच कथं भीष्मम् अहं सङ्गे द्रोणं च मधुसूदन इषुभिः प्रतियोत्स्यामि पूजार्हव அரிசூதன. அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோர் போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல திரும்பவும் பாருங்க, அர்ஜுனன் திருப்பி பேச ஆரம்பிச்சோன்னு திருப்பி அதே மைண்ட்ல தான் இருக்கிறான் இல்லைங்களா? அப்ப கண்டிப்பா அவனுக்கு ரிலாக்ஸ்னஸ் வேணும். அவனுக்கு கண்டிப்பா அவனுக்கு கொஞ்ச நேரம் அவன் டைம் கொடுக்கணும். அவனுக்கு திரும்ப அதே இதுக்கான முழுகி போயிருக்கிறான். திரும்ப என்ன சொல்றான், பீஷ்மரை பத்தி சொல்றான், துரோணாச்சாரிய சொல்றான், சொந்த பந்தங்களை பத்தி எல்லாம் பேசுறான். நான் உற்றார் உணர் நண்பர்கள்லாம் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எதுக்கு தாக்க முடியுமான்னு திரும்பவும் பழைய ஸ்டேஜுக்கு வந்துட்டான். முதல் அத்தியாயத்துல தொடங்கின விஷயமா இதுல சொல்லிக்கிறான். இந்த 5 6 இந்த 3 ஸ்லோகமே வந்து அவனுடைய இயலாமை தான் சுட்டி காட்டினே இருக்கு. திருப்பி அர்ஜுன் இதே சொல்லிட்டே இருக்கான். என்ன சொல்றான்னு பார்ப்போம். அப்புறம் 7 தான் பகவான் வந்து ரொம்ப இதாக போற. சரி, இந்த ஸ்லோகம் படிப்போம். 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
हरे कृष्ण प्रभु। हरे गुरुन् अहत्वा हि महानुभावान् श्रेयो भोक्तोन् पश्यम् अभिलोके हत्वार्थकामस्तु गुरुन् इहैव புஞ்சீய போகாம் ருதிர பிரதித்கான். மகாத்மாவான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்தக்கரை படிந்திருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க என்ன சொல்றாரு, மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்கள் திரும்பவும் வந்து அதே ஸ்டேஜ் தான் கொண்டு வரான். தன்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வியை நாம் எடுத்துட்டா வந்து அதை விட நாம அதோட பிச்சை எடுத்து வாழ்வது சிறந்தது அப்படின்னு அது வந்து அந்த அளவுக்கு ஒரு கொண்டு வரார். அந்த அடுத்த எண்ணங்கள் அது மாதிரி கொண்டு வரார். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உலக லாபங்கள் விரும்புவதிலும் அவர்கள் பெரியவர்கள் அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அழிப்பவை அனைத்துமே ரத்தக்கரை படிந்திருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்ல வர்றார். இப்ப அர்ஜுனோட இப்ப நான் உங்களுக்கு கேட்கிறேன், அடிக்கடி இதே சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா? இப்ப அர்ஜுனோட மனநிலை சரியானதா இல்லையா, அதுக்கு காரணம் சொல்லணும். நீங்க ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? இது சரியானது தானே பிரபு. நம்ம வீட்லயே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, சரிப்பா அவன் கோவக்காரன், நீங்க கொஞ்சம் பொறுத்து தான் போயேன், அப்படித்தானே பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இப்ப ஒரு கிருஷ்ணர் வந்து போர்துரின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கிறாருல்ல அவரு. நம்ம வீட்லயே இப்ப 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டா அவன் குழந்தை உனக்கு தெரியல, நீ கொஞ்சம் பொறுத்து போயேன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க நம்மள. சரி, ஓகே. அப்போடைய மெயின் கரு வந்து நாம வந்து இங்க மிஸ் பண்றோம். இப்ப நம்ம இது வந்து அர்ஜுனோடையும் குடும்பத்தையும் நம்ம ஒப்பிட்டு பாக்குறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அப்போ இந்த இடத்துல நம்ம பண்ற மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தையும் அர்ஜுனனையும் ஒன்னா ஊத்தி பாக்குறோம். இதுல அப்ப வந்து நம்ம வந்து இமோஷனல் நம்ம சொந்தக்காரங்க கூட இமோஷனல் ஆயிடுறோம்ல நம்ம. அது ஆனா வந்து அர்ஜுன் இவர் கிருஷ்ணர் சொல்றாரு, உன்னுடைய உரிமைக்காக நீ போராடி தான் ஆகணும். அப்படி அப்ப உனக்கு உன்னுடைய உரிமை உனக்கு கிடைக்கல, நியாயப்படி கிடைக்கலன்னா அப்ப நீ அதுக்காக போராட தானே வேணும் அப்படின்னு. இது வாழ்க்கைக்கும் நம்மளுக்கும் பொருந்தும் தானே பிரபு இது. ஆமா, பொருந்தும். அதாவது என்ன சொல்லப்படுதுன்னா, அகங்காரம் பொய் அகங்காரம் 2 விதமான செயல்பாடு இருக்கீங்களா? அகங்காரம் வந்து என்னைக்குமே வேதத்தை சார்ந்தே இருக்கும். அகங்காரம் வேத சார்ந்தே இருக்கும். பொய் அகங்காரம் வந்து பௌதிகத்தை சார்ந்தே இருக்கும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நாம அகங்காரம் போது ஒருத்தன் வந்து சமுதாயத்துக்காக ரொம்ப தொல்லை கொடுக்குறான் அப்படின்னும் போது அவனை எதிர்த்து கேள்வி கேட்கறது தப்பே இல்லை. இது அகங்காரம். இந்த அகங்காரம் வந்து அதாவது சாத்வீகமான அகங்காரம் சொல்லிட்டு வேதம் சொல்லுது. இதை வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பீஷ்மருக்கு வந்து பகவான் உபதேசம் பண்றாரு மகாபாரதத்துல. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வாழ்வியல்ல என்னுடைய தந்தையாருக்கு அது சாந்தனு மகாராஜாவுக்கு நான் வந்து அவரோட வாக்கு கொடுத்து அந்த வாக்கை காப்பாத்தி இன்னி வரைக்கும் நான் காப்பாத்தினேன். நான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரிய விரதம் இருந்துட்டு நான் அதை காப்பாத்திட்டு வரேன் அப்படின்றாரு. அப்பதான் சொல்றாரு, நீ முட்டா பையன்டா அப்படின்றாரு. அவன் யார இந்த பீஷ்மர் சொல்றாரு, நீ முட்டா பையன் அப்படின்னு. உன்னுடைய தந்தைக்காக, உன்னுடைய நலனுக்காக, உன்னுடைய நாட்டு மக்களுக்காக மற்ற சமுதாயத்தை நீ இழிவுபடுத்துற, மற்ற சமுதாயத்தை எப்படி பார்த்தா நீ கவலைப்படலை, அதை பத்தி கவலைப்படல அப்படின்னு. உன்னுடைய சார்ந்து இருக்கிறவங்க மட்டும்தான் நீ கவலைப்பட்டு இருக்க. ஆனா வந்து சமுதாயத்துக்கு நீ இப்ப இல்லையே. அப்ப சமுதாயத்துக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்களாம் அழியக்கூடியவங்க பகவான் வந்து அவனுக்கு பீஷ்மருக்கு உபதேசம் பண்றார். அப்ப இந்த இடத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனோட மனநிலை வந்து நல்ல மனநிலையா இருந்தாலும் ஆனா அவன் கடமையில இருந்து அவன் தவறான். அப்ப கடமையில இருந்து தவறும் போது பாத்தீங்கன்னா அது தவறு. சோ அதுதான் இங்க இப்ப நம்ம குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வருதுன்னா அவங்க 2 பேரும் பேசி தீர்த்து அவங்கள என்ன பிரச்சனைப்பா, எது தர்மம் எது அதர்மம்னு சொல்லிட்டு பேசி அவங்கள தீர்மானம் பண்ணி அவங்க எது தப்பு பண்றியா அவனுக்கு தண்டனை கிடைக்கும்பா, நீங்க 2 பேருமே சைலண்டா போங்கப்பான்னு சொல்றதுதான் நாம வந்து அதுதான் நம்ம அந்த அகங்காரம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஒன் சைடா நாம இருக்கக்கூடாது. 2 பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள் தான். தப்புனா தப்பு, ரைட்னா ரைட். அப்படிதான் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். இங்க அர்ஜுனுக்கு அந்த நிலையில தான் இருக்கிறான் இப்போ. எது தப்பு எது ரைட்டுன்னு அவனுக்கு உணர முடியல. ஆனால் அதனால தான் வந்து பகவான் வந்து அவனுக்கு சும்மா இங்க வந்து இதுல கோடிட்டு காட்டுறாங்க. இந்த ஸ்லோகத்துல நம்ம புரிஞ்சுக்கிது வியாசர் ரொம்ப அழகா, விநாயகர் பெருமான் ரொம்ப அழகா இதுல கொண்டு வர காரணம். நம்ம எல்லா விஷயத்திலயும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில இதை புகுத்தக்கூடாதுன்னா ஏன்னா இவனோட தர்மம் என்ன, கடமை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தர்மத்துக்கும் கடமைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த கடமை என்ன, இந்த தர்மம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இவன் கடமையை தான் பார்க்கறானே தவிர தர்மத்தை இங்க கோட்ட விடுறான். அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் நீங்க சொன்ன மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை கரெக்டா எப்படி ஃபேஸ் பண்ணணும்ன்றது நாம தான் யோசனை பண்ணி பண்ணணும் இல்லைங்களா? இப்போ 9வது ஸ்லோகம், இது 6வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु। न चैतत् विद्म कदरन् नो कर्योः यत्वा जयम यदि वा नो जयुः यान् एव हत्वा न जिजि विषमा दे अवस्थिता प्रमुखे धार्तराष्ट्राः
அவர்களை நாம் வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா எது சிறந்தது என்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரனின் மகன்கள் இப்போது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா அவர்களை நாம இது இப்ப இந்த இடத்துல 6வதுலயும் அதே புலம்பல் தான். யாரை நாம வந்து இப்ப வெள்ளப்பட வேணுமோ அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கும். எல்லாமே நம்மள விருப்பம். இப்ப துரோணாச்சாரியார் வந்து ரொம்ப அர்ஜுனுக்கு ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய குரு வேற, இதே மாதிரி நண்பரோட அப்பா வேற, அஸ்வத்தாமன் நண்பன் அவருக்கு. அது இது இந்த மாதிரி இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பீஷ்மர் வந்து தாத்தாவாயிடுறாரு. இத்தனைக்கும் அவருடைய நலம் விரும்பி அவரு. சோ அவரெல்லாம் கொல்ல நாம கண்டிப்பா பாவம் தானே வந்து சேரும். இயற்கையாவே அதானே. நம்ம வீட்டு தாத்தாவை போய் நம்ம கொல்ல நினைப்போம்னா அது பாவம் தானே, பாவமான செயல் தானே இல்லைங்களா? நமக்கு அறிவுரை கொண்டு கொடுக்கிறவரு நாம அந்த நிலையில இருக்கும்போது நாம தடுமாற்றம் இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அதுதான் இங்க வெளிப்படுத்துறாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத நாம இங்க பார்ப்போம். வாழ்க்கைக்கான பாடமா பாடினா தனிப்பட்ட தொழில்முறை உறவு பிரச்சனைகள் அர்ஜுனுக்கு இவை எல்லாமே பிரச்சனையாக இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா அது வாழ்க்கை குழப்பங்கள் ஏற்படும் போது பகவத்கீதையை அணுகணும். இது ரெண்டுமே சாராம்சம் பாருங்க. நமக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கல, தனிப்பட்ட லைஃப்ல வந்து நம்ம பிசினஸ் பண்றோம், ஒரு பொருளாதார வகையில் நம்ம போறோம்னா நம்ம அப்போ மேல் அதிகாரிகள்ட்ட பிசினஸ்ல நம்ம நல்லா பழக்கப்பட்டவங்கள்ட்ட கேட்டு அட்வைஸ் கேட்கறது தப்பே கிடையாது. அது நாம கேட்கணும் இல்லைங்களா? உறவும் சரி தொழிலுமே சரி ரெண்டுமே அப்படிதான். அது நான் தான் இந்த வீட்டுக்கு மூத்தவன், அதனால நான் சொல்றதான் எல்லாமே கேட்கணும். அவன் தப்பே பண்ணியிருந்தா கூட இவரு தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதை வந்து நான் சரியாதான் பண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாரு இல்லைங்களா? அப்போ இத நம்ம முன்னோர்கள் இருக்காங்க, அவங்களுடைய அட்வைஸை கேட்கணும். அப்படி இல்லையா முன்னோர்கள் என்ன குருமார்கள் இல்ல கீதை இருக்கு, கீதையில நம்ம உள்வாங்கிக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். இவ அர்ஜுனுக்கு எல்லாமே பிரச்சனையாகுது. தொழில் முறையும் பிரச்சனையாகுது, உறவு முறையிலையும் பிரச்சனையா தெரியுது இல்லைங்களா? இப்ப 7வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மத்தாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. कार्पण्य दोष भगद स्वाभाग पृच्छामि त्वां धर्म समूढ़ सेदः यच्चेर्ये सियान् निषिद्धं बर्हि दम्मे शिष्यस्दे अहं சாதிமாம் துவாம் பிரபன்னம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமாக பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவானை கரெக்டா அவன் தேர்ந்தெடுத்து பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறார். அதே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டனார்கள், நம்ம உறவினர்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய குருமார்கள், இவங்க கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சு நம்மளுடைய சொல்யூஷன் தேர்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா அது வந்து நாம அந்த இடத்துல இவர் சொல்லியா நம்ம கேட்கணுமா அப்படின்ற அந்த பாகுபாடு இல்லாம நம்ம சரணாகதி அடைஞ்சா நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லைங்களா? வாழ்க்கைக்கும் சரி தொழிலையும் சரி எதுவா இருந்தாலும் நமக்கு அட்வைஸ் பண்ணணும். இந்த இடத்துல அழகா அர்ஜுனன் வந்து சரணாகதி அடைஞ்சிருக்கிறான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல தாற்பயம் நம்ம புரிஞ்சுக்கணும். முக்கியமா விஷயம் வந்து இப்போ ஒருத்தர் வந்து இப்போ இதே துரியோதனன்னா அந்த சரணாகதி அடைவானா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அடைவானா? அடைய மாட்டான் பிரபு. ஏன்? ஏன்னா அவன் தான் நான் செய்யறதுதான் கரெக்ட்னு அவன் நினைக்கிறான்ல பிரபு. அது என்ன குணம் அது இல்லைங்களா? அது ராஜச தமஸ்ல வருமா? ராஜசம். அப்ப அந்த குணத்துல இருக்கும்போது அந்த மாயை வந்து அதுதான் கொண்டும் போகும். ஆனா அர்ஜுனன் வந்து சாந்த சொரூபி. 2வது வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறான். அவன் அதான் இரக்க குணம் இருக்கு. ஆனா அந்த குணத்துல இருக்கும்போது நாம என்னைக்குமே டிராவல் பண்றது என்னைக்குமே நல்லது அது. ஆனா அந்த குணமும் இருக்கக்கூடாதுன்னு தான் பகவான் சொல்றாரு. அந்த குணமும் இருக்கக்கூடாது. அர்ஜுனனுக்கு குணம் கூட தன்னுடைய கடமையை தொழில் மூலியமாவோ செயல் மூலியமாவோ நம்மளை பந்தப்படுத்துன்றாரு அவர். அது கூட இருக்கக்கூடாது. அப்போ இதுல நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. அவன் நல்ல குணத்துல இருந்தனால்தான் வந்து அந்த இது செயல்படுறான். அந்த நல்ல குணம் எப்படி வரும் அப்படின்றது யாராவது சொல்ல முடியுமா? அந்த நல்ல குணம் எப்படி? பகவானுக்கு பக்தி கொடுக்குறோம், அது ஓகே, கொடுத்துட்டு இருக்கோம், அதனால வருதுன்னு. இப்ப நம்ம லைஃப்ல நம்ம வந்து பிரச்சனையே செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குணம், நமக்கு அர்ஜுன மாதிரி குணம் வருதுன்னா அது என்ன காரணம்? பக்தர் சங்கத்துல இருக்கும்போது அந்த மாதிரி குணம் வருங்க பிரபு. கரெக்ட். பக்தர்கள் சங்கத்துல இருக்கும்போது வரும். இன்னொன்னு முக்கியமான என்ன தெரியுங்களா? அதாவது குரு ஆச்சரிய போன ஜென்மம் குருவோட இது குருவோட உபதேசமும் போன ஜென்மத்தோட தொட்ட குறை விட்ட குறைன்னு நம்ம சொல்றோமா? இப்ப சொல்றோம் நம்ம
நம்மளே இப்ப பகவத்கீதையை தொடரோம்னா அதுவுமே நம்ம போன ஜென்மத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருக்க போய் தான் இந்த புக்கை தொடறதுக்கே ஒரு தகுதி வேணும்ல பிரபு நம்மளுக்கு. கண்டிப்பா மாதாஜி, 100% ட்ரூ. அதான் நான் அதுதான் கேக்குறேன் நான். இப்போ அர்ஜுனோட மனநிலை இப்படி இருக்கு, காரணம் என்னன்னா போன ஜென்மத்துல அந்த ஏதோ ஒரு ஜென்மத்துல அவன் புண்ணியம் பண்ணியிருக்கிறான். அதனாலதான் அந்த செயல்பாடுனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான இடத்துல அவன் அப்போ கூட ஸ்லிப் ஆகாம ஒரு பெரியவகிட்ட போய் கேட்கணும்ன்றது ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரிதான் நமக்கும். நாம ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கும் போது நமக்கு கெடுதல் வரும்போது கூட சரி, அதுல இருந்து நாம எஸ்கேப் ஆக முடியும். அது எப்படி வரும்? நாம செஞ்ச விதை, நாம போட்ட விதை அது அன்னைக்கு அங்க நமக்கு தூக்கி கொடுக்கும். அதனால நம்முடைய எண்ணமும் செயலும் எப்பவுமே சாத்வீகமா இருந்ததுன்னா நம்ம எதிர்காலம் என்னைக்குமே பகவானுடைய சேவையிலே போயிடும். அதுதான் நம்ம என்னைக்குமே இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு தவிர்க்க முடியாம இடத்துல நிக்கிறான். காரணம் என்னன்னா அவன் என்ன பண்றான், போர் பண்ணாம வெளியே போயிட்டான்னா, பகவானுடைய முறையிடாம வெளியே போயிட்டான்னா அப்ப என்ன ஆகும் பாருங்க, தலைகீழா போயிடும் இல்லைங்களா? பகவான் விட மாட்டாரு. ஒரு பேச்சு சொல்ல வர. சோ இப்ப அந்த சாத்வீகமா நல்ல குணம் இருந்தது, நல்ல புத்தியில இருந்தனால்தான் அவனுக்கு அதை செஞ்ச புண்ணியத்தினாலதான் அவன் இந்த இதுல நிக்க பகவான்கிட்ட சரணாகதி அடையலாம். இம்பார்ட்டன் இல்லைங்களா? அது மாதிரிதான் முன்னோர்கிட்ட நம்ம ஒரு பர்மிஷன் கேட்கிறோம்னா அது ஏதோ நம்ம புண்ணியம் பண்ணதான் அதை கேட்க முடியும். இல்லைன்னா அந்த குணம் இருக்காது. அந்த குணம் வரலன்னா அவன் கண்டிப்பா பாதாளம் தான் இல்லைங்களா? அதுதான் எது சரி என்பதை கிருஷ்ணர் என்பவர் யார் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நாம ஒரு குரு இருக்கிறாருன்னா அந்த குரு கிட்ட போய் ஏன் சரணாகதி அடையிற குருவை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அவர் எந்த பரம்பரையில் வரார், அவர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு குருமார்கள் என்ற பேர்ல நிறைய பேர் சுத்தி நடக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர் பாத்தீங்கன்னா அவர் ஒரு 100% பௌதிகமானவர். 100% பௌதிகமானவர். அவர் என்ன பண்றாரு, இந்த யோகா எல்லாம் கத்துக்கிட்டு என்ன பண்ணிருக்காரு, அதுக்கப்புறம் இந்த அஸ்ட்ராலஜி கத்துக்கிட்டு என்ன பண்றாரு, இப்போ நான் ஜோசின்ற பேர்ல நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காரு. வரவங்களுக்கு எல்லாம் பணத்தை வாங்கிட்டு என்னென்னமோ இதெல்லாம் சொல்றாரு. இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை அலக்கழிச்சுக்கிட்டு அவங்களும் அது போயிட்டு இருக்காங்க. அவங்க செஞ்ச புண்ணியமோ தர்மமோ இப்ப ஏதோ குணத்துல பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க லைஃப் அவங்க போயிட்டே. சில பேருக்கு கிளிக் ஆகும், சில பேருக்கு கிளிக் ஆகும். கேர்னா அது இன்பம் துன்பத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க லைஃப் போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? சோ அதனால ரொம்ப யோசனை பண்ணி நிறைய பேர் ஜோசிக்காரங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிடில் ஏஜ்ல உள்ளவங்க நிறைய பேர் ஜோசிக்காரா இருக்காங்க. ஒரு குரு கிட்ட சரணாகதி அடைஞ்சு அவங்க கிட்ட 6 மாசம் கத்துக்கிட்டு ஒரு முறைப்படி கத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ற ஜோசியம் பண்றவங்க, அஸ்ட்ராலஜி பண்றவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மேன்மையா இருப்பாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், ஒரு காலடிப்பேட்டையில திருவொற்றியூர்ல இருந்தார், ஒரு ராமச்சந்திரன் ஒரு குரு இருந்தார். நான் அதே மாதிரி ஒரு சேலம் தொழிற்படாத்தூர்ல நானும் அஸ்ட்ராலஜி கத்துக்கிட்டு வந்தான். ஆனா எனக்கு ஜாதகம் எல்லாமே எழுதுவேன் நான். ஆனா நான் அதெல்லாம் கைவிட்டுட்டேன். இந்த பகவத்கீதை என்னைக்கு தொட்டோன்னு அதெல்லாம் கைவிட்டேன். ஏன்னா பகவான் தான் இருக்கு, ஜாதகமே பகவான் தான். அப்ப நாம எதுக்கு அதெல்லாம் படைக்கணும்னு விட்டுட்டேன் நான். ஏன்னு சொல்றேன்னா அந்த அந்த நான் சொல்ற இடத்துல கோவில் இருக்கிறார். அவரை போய் நீங்க பாத்தீங்கன்னாவே என்ன சொல்லுவான், நல்லதே சொல்ல மாட்டார், கெட்டது மட்டும்தான் சொல்லுவார். நீ இப்ப இருக்க தோசிகளை கேட்டு பாருங்க, நல்லது மட்டும் தான் சொல்லுவாங்க, கெட்டது சொல்லவே மாட்டாங்க. போ அந்த கோயிலுக்கு போ, எல்லாம் சரியாயிடும் போ அப்படின்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்ல தெரியுமா, உனக்கு இது நடக்கும், இது பண்ண போகுது, இது வரப்போகுது, இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ண போற, 4 பேருக்கு ஏதாவது அன்னதானம் பண்ணு. அதாவது அன்னதானம் பண்ணா இது சொல்யூஷனுக்காக அன்னதானம் பண்ணாத, பகவானுக்காக பண்ணு. அதை பண்ணினாவே உனக்கு புண்ணியம் வரும். ஆனா புண்ணியத்துக்கு எதிர்பார்த்து நீ செய்யாத, உன் கடமையா செய் அப்படின்றதான் ரொம்ப அட்வைஸ் பண்ணுவார். இந்த கோயிலுக்கு போ, அங்க போயிட்டு உன்னால முடிஞ்சது செய் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தோசிக்காரங்க அரிதும் இந்த இப்பெல்லாம் காசே வாங்க மாட்டாரு. அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆளுங்கிட்ட அட்வைஸ் கேட்கணும். தேவையில்லாத ஆளுங்கிட்ட போய் அட்வைஸ் கேட்டுக்கிட்டு நாம போய் சிக்கல்ல போய் மாட்டிக்கூடாது இல்லைங்களா? இவ பகவான அழகா தேர்ந்தெடுத்திருக்கிறான் அர்ஜுன். அவன் செஞ்ச புண்ணியத்தினால தேர்ந்தெடுக்கிறான். பகவான் கிருஷ்ணர் என்பது யார் என்பதை இப்ப நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இப்போ குழப்பம் கர்மித்ததவனா பலவீனம் சரணாகதி. பகவான் கிட்ட அறநெறி தர்மம் மற்றும் நீதி நியாய கோட்பாடுகளும் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பல தர்க்கங்களை முன்வைத்த பிறகும் அர்ஜுனன் குழம்பி உள்ளான் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் பாருங்க, இதுல இன்னும் இந்த ஸ்லோகம் மூலியமா நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவான் கிருஷ்ணன் அடைக்கலம் கொள்வது ஒன்றுதான் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதை என்பதற்கான ஒரே வழி பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட சரணாகதி அடையணும் நம்ம. அப்ப இல்லை என்றால் குழப்பங்கள் விதவிதமான உருமாறி நம்மை பரவலாக தாக்கத்தை தான் ஏற்படுத்தும் நமக்கு.
குருமார்கிட்டையும் சரி, நம்மளுடைய மூதாதிகிட்டையும் நம்ம சரணாகதி அடையலாம், கண்டிப்பா நம்ம பிரச்சனை நெருக்கடி எப்படி சமாளித்ததும் உறுதியின்மையினால நம்ம சமாளிக்க முடியல இல்லைங்களா? ஒரு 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 குழப்பமான நிலையத்துல இருக்கும்போது நாம இதுதான் கரெக்ட், இது தவறுன்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானிக்க முடியாது. ஏன்னா நம்ம செய்யறது நம்ம என்னங்க அது மாதிரி குழம்பி போயிருக்கோம், மாயத்தால கட்டுன்றதுனால அதுல குழம்பி ஒரு உறுதியான ஒரு ஸ்டெப் நம்ம எடுக்க முடியாது. அப்ப நம்ம சரணாகதி அடைகிறது தான் இங்க சிறந்தது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உறுதி இல்லாம இருக்குது பாத்தீங்கன்னா, கடமையா பின்பற்றுறதா அல்லது வேண்டாமா அப்படின்னு. நம்முடைய கடமையை பின்பற்றுறது வேண்டாமா வேணுமா, இப்ப அப்படித்தானே அர்ஜுனன் மன நினைக்கிறான். அவன் கடமை என்ன, போர் பண்ணே ஆகணும், சண்டை போட்டே ஆகணும் இல்லைங்களா? அந்த கடமையை அவன் வேண்டாமான்னு தீர்மானிக்கலாம். அந்த குழப்பம் இருக்கு அவனுக்கு இல்லைங்களா? எது சிறந்தது, வெல்வதா அல்லது தோற்பதா அப்படின்னு அந்த உறுதி இல்லாத தன்மை, இது ரைட்டு போலாமா இல்லைன்னா விட்டுலாமா அப்படின்ற மனநிலையில அவன் இருக்கான், டபுள் மைண்ட்ல இருக்கான். அது என்னைக்குமே சிறந்ததா பண்ணு பாருங்க, கண்டிப்பா தவறு இல்லைங்களா? அவ வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. பற்றுதலினால் ஒரு எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கும் தன்மை இழந்து விடுகிறார்கள். முக்கியமா அதுதான். இது அந்த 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 மோகத்தில் இருக்கும்போது, மோகம்ன்றது பற்று தானே. பற்றுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இது சரியா இது தவறான எதிர்பார்க்கவே முடியாது. கணவன் மனைவிக்குள்ள அதிகமான பற்று இருக்கும், இல்லைன்னு சொல்லல. அதிகமான பிள்ளைகளுக்கு மேலேயும் பற்று இருக்கும். ஆனா அதே மாதிரி அது சில நேரத்துல என்ன ஆகும்னா, தவறு செய்யக்கூடிய இயல்புக்கு போயிடும். அது கணவர் தானே, மனைவி தானே அப்படின்னு சொல்லிட்டு, பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், தவறு செஞ்சா கூட அதை அனுசரிச்சுட்டு அப்படியே போயிடும். சோ அது தவறுன்னு சுட்டி காட்ட மாட்டான் அந்த இடத்துல. ஏப்பா சொன்னா அவ ஏதாவது திட்டுவாப்பா, இவர் ஏதாவது திட்டுவாருப்பா, இந்த பையன் நம்ம ஏதாவது இடமா செய்வோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம அதை விட்டுடும். அப்ப அதை தவறு செய்யறதுக்கு அது இயல்பாவே நமக்கு வந்துடும் அது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில் பற்று அதிகமா இருந்தாவே நமக்கு தப்பு எது எது சரின்றது நாம பகுத்து பார்க்கிற நிலையிலிருந்து நம்ம விளங்குவோம். அப்ப சரணாகதி தன்மை எப்படி இருக்கணும் பாருங்க. அவன் பலவீனம் இருப்பதை உணர்கிறான், பகவானிடம் அடைக்கலம் போகிறான், உறவில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. உறவில் மாற்றம் என்னன்னா, நண்பனா இருந்தார் முதல்ல, அதுக்கப்புறம் உறவினரா இருந்தார், இப்போ பாத்தீங்கன்னா குரு சிஷ்யன் என்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ ஞானங்கள் பகிரப்பட போகிறது. என்ன மாதிரி ஞானங்கள் பார்ப்போம், ஒரு இதா பார்த்துட்டு இருப்போம். கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் பக்குவமான அதிகாரிகள் ஆலோசனை பெற வேண்டும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சது 6 விதமான ஐஸ்வர்யமான உள்ளவர். உள்ளது அனைத்திற்குமே பரம உறவிடம், அவர் பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், பரம அனுபவிப்பாளர். இது எல்லாமே அவர் தான். இப்ப நாம செய்யற எல்லா கிரெடிட்டும் சரி, நமக்கு வர நஷ்டமும் சரி, எல்லாமே யாரால வருதுன்னு எல்லாமே பகவானால தான். நீங்க என்னங்க லாபம் வந்தாலும் பகவான் தான்றீங்க, நஷ்டம் வந்தாலும் பகவான் தான். ஆமா, மாயை யாரு? பகவானுடைய கட்டுப்பாட்டாளர். மாயை பாத்தீங்கன்னா பகவான் சொல்றதா அது கேட்கும். பகவானுக்கு அவருக்கு சொல்லி இருக்கிறார், ஒருத்தர் தவறு செய்யறான்னா அவனை அந்த இதுல மாயத்தால கட்டுண்டவை தான் பகவான் சொல்றார். அந்த இதுக்கு உரிமையாளர் அவர் தான். ஆனாலும் அதுல இருந்து விலகி இருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க சொல்றது. பரம உறவிடம், பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், அதே மாதிரி பரம அனுபவிப்பாளர். இப்ப நம்ம செய்யற தப்புனால நாம நினைக்கிறோம் பகவானுக்கு சம்பந்தம் இல்லை. பகவானுக்கும் சம்பந்தம் இருக்கு. நாம கஷ்டப்பட அவரும் அவர் கண்ணுல இருந்து ஒரு தண்ணி சொட்டு விழும். ஏன்னா நம்ம அவருடைய ஆத்மா, நம்முடைய அம்சம், அவருடைய அம்சம் நாம எல்லாருமே, பகவானுடைய அம்சம், அவருடைய நிழல் நாம எல்லாமே. சொல்ல போனா பிம்பம் சொல்லலாம், அவருடைய நிழல். அப்ப நாம கஷ்டப்படுறத பகவான் பாத்தீங்கன்னா ரசிப்பார்ன்றீங்களா? ரசிக்கவே மாட்டார். அப்ப நாம இயலாமல் இருக்கும். நாம எப்படி பட்டிருக்கோம், பௌதிகத்தில் இருக்கிறோம். அதுல இருந்து வெளியே வரணும். அதுக்கு பகவானுடைய அனுகிரகம் வேணும்னா குருமார்கள், நம்மளுடைய மூதாதியர்கள், நம்மளுடைய உறவினர்கள், உயர் அதிகாரிகள், அவங்ககிட்ட சரணாகதி அடைந்து நாம அதை பெறணும் இல்லைங்களா? 6 விதமான ஐஸ்வர்ய குணங்கள் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? வாழ்க்கைக்கான படம் எண்ணில் ஏதேனும் நல்லது நான் காண்கிறேன் என்றால் அது அவர் தனது வைபவத்தின் ஒரு துளியில் பகிர்ந்தனால் தான் அப்படின்னு. பகவானுடைய வைபவம்ன்றது பாத்தீங்கன்னா நம்ம 10வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? போன இது லெவல் 1ல படிச்சோம். இப்ப இதுலயும் படிப்போம், ரொம்ப விரிவா படிக்கலாம். அதுல அந்த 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 பகவானுடைய வைபவம், அவருடைய லீலை, இதை நம்ம அவருடைய இதெல்லாம் படிக்க என்ன ஆகும் பாருங்க. அதுல இருந்து ஒரு துளி தான் நாம எல்லாருமே இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகம் இதை படிச்சுட்டு முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. நஹி பிரப்ஷ்யாமி மம பனுத்யா அச்சோகம் உச்சோஷனம் இந்திரியாணாம் அவாப்ய பூமா அஸ்பந்தம் ருத்தம் ராஜ்யம் சுரணாம் அபிசாதிபத்தியம். என் புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க ஒரு வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூலகத்தில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல பாருங்க அவனுடைய பிரதிபலிப்பு திருப்பும் வெளியே வருது இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா 7வது ஸ்லோகத்துல சரணாகதி அடைஞ்சான். திரும்பவும் என்ன பழைய ஸ்டேஜுக்கே போறான் பாருங்க. ஏன்னா புலன்களை வரட்டுகிற இந்த சோகத்தில் போக்க எந்த வழியும் என்னால் காண முடியவில்லைன்றான். பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டான். அடைஞ்சிட பிறகு அவர் சொல்றதை காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கணும். கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்ட பிறகு அவரு ஆசுவாசமா இருந்து அவருடைய ஆலோசனை கேட்கணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி இவர் திருப்பும் அந்த ஸ்லோகத்தை திருப்பி கொண்டு வரான். 8வது ஸ்லோகத்திலும் சரி அதுல பகவான் 10ல இருந்து 11ல தான் ஸ்டார்ட் பண்ண போறாரு. 10ல இருந்து தெளிவா சொல்ல ஆரம்பிக்க போறாரு. மேலுள்ள அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பொழுது அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையில் என்னால் அகற்ற முடியாது. இதுக்கு என்ன மாதிரி பிலாசபி எல்லாம் கொண்டு வரான் பாருங்க. அதாவது தேவர்களோட இதை பத்தி கொண்டு வரான், மேல்லோகத்தில் நடக்கிற விஷயத்தெல்லாம் கொண்டு வரான். இங்க இல்லைங்களா என்ன மாதிரி கற்பனை உலகத்துல அவன் போயிட்டான் பாருங்க. என்ன மாதிரி கற்பனை உலகத்தில் அது எப்படி அவனை பந்தப்படுத்தும்? மோசமான நிலைமை தான் பந்தப்படுத்தும் இல்லைங்களா? இந்த 9வது ஸ்லோகம் படிச்சுட்டு நம்ம இதுல முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதை படிங்க மாதாஜி. 9வது ஸ்லோகம். हरे कृष्ण प्रभु। संजय उवाच एवं उक्त्वा ऋषिकेशं गुडाकेशः परन्तपः नायोस्त्ये इति गोविन्दम् उक्त्वा दुःशिनं पापुवः। சஞ்சயன் கூறினான். இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிர்க்க செய்பவனான அர்ஜுனன், கோவிந்தா, நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகி விட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சஞ்சயன் திருப்பி பேச ஆரம்பிச்சா. இது வரைக்கும் அர்ஜுனோட பேச்சு நான் பார்த்துட்டு இருந்தோம். பகவான் ஒரு ஸ்லோகம் மட்டும் வந்தாரு. இனி பகவான் அர்த்தத்திலிருந்து வரப்போறார். இங்க சஞ்சயன் சொல்றேன், இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிக்க செய்பவன் அர்ஜுனன், கோவிந்தா, நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகி விட்டான். பகவான கோவிந்தா அப்படின்ற அர்ஜுனன் சொல்றான். இதையே சஞ்சயன் தன்னுடைய திருதராஷ்டிரருக்கு அந்த இதை கொண்டு வரான் இல்லைங்களா? இங்க பாத்தீங்கன்னா வெற்றியோ ஐஸ்வர்யத்தையோ அவனுடைய இந்த சோக நிலையை அகற்ற முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதாவது வெற்றியோ ஐஸ்வர்யத்தையோ அவனுடைய இந்த சோக நிலையை அகற்ற முடியாது. அப்ப அவனுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். ஞானம் வேணும். அவனுக்கு பணம் கொடுத்தாலும் சரி, நீ ஜெயிச்சாலும் சரி, அவனுக்கு அந்த இருந்து சொல்யூஷன் கிடைக்காது இல்லையா? அவனுக்கு என்ன வேணும்? அந்த ஞானம் கிடைக்கணும். அந்த அறிவு கொடுத்தாதான் அவன் மீண்டு வர முடியும் இல்லைங்களா? அப்ப எது தேவை? கண்டிப்பா தேவை அவனுக்கு ஞானம். அப்ப எதிரியை வெல்பவனே அப்படின்னு ஏதாவது அர்ஜுனோட மனநிலை, ரிஷிகேசான்ற இதெல்லாம் ஒரு இதா சொல்லணும். நமக்கு அது டைம் இல்லைனாலும் நாம் படிக்க முடியல. ரிஷிகேசரே ஸ்ரீ கிருஷ்ணா 3 சாப்டருமே ரொம்ப அழகான இந்த அத்தியாயம் இது, இந்த ஸ்லோகம் இது. வாழ்க்கைக்கான பணத்தால் பல பொருட்களை வாங்கலாம். ஆனால் பணம் கொண்டு சந்தோஷத்தை வாங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா பாத்தீங்கன்னா உடலால செய்யப்படுற விஷயங்கள் என்னைக்குமே அடுத்த நேரம் துக்கத்தை கொடுக்கும். மனதால செயல்படுற விஷயங்கள் என்னைக்குமே நிம்மதி கொடுக்கும், சாந்தி கொடுக்கும். ஆனா அடுத்த நிம்மதியுமே பாத்தீங்கன்னா அது நம்மள பாதாளத்தை கொண்டு போய் விடும். ஏன்னா மனமும் சரி உடலும் சரி ரெண்டுமே பௌதிகம். அதை முக்கியமா புரியணும். ஆத்ம ரூபத்துல செய்யறதுதான் சச்சித்தானந்தம். அந்த செயல பணம் கொடுத்தாலும் வாங்கவே முடியாது. பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அந்த சுகம். அது பாத்தீங்கன்னா பகவானுடைய உண்மையான சாத்வீகமான செயல்பாடு இருந்தாதான் இப்ப கிடைக்கும் இல்லைங்களா? அர்ஜுனன் போன்ற மாவீரனுக்கு பகவான் கிருஷ்ணன் துணை இல்லாமல் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்க முடியவில்லை என்று நம்மை போன்றவர்களை பற்றி என்னென்று சொல்வது இல்லைங்களா? அவன் ஒரு வரப்பிரசாதம், தேவரோட வரப்பிரசாதம், ஒரு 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 புனித ஆத்மா. அது அந்த ஆத்மாக்கே வாழ்வில பிரச்சனை வரும்போது பகவான் சொல்யூஷன் கொடுக்குறாரு. அப்ப நாமளா ஏமாத்தம் பாருங்க. நம்ம என்ன மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்திருக்கோம். நம்ம திரும்ப திரும்ப பிறக்கிற காரணம் என்ன? நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் தகுந்த மாதிரி நம்ம பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம அதுல இருந்து தீர்க்கணும்னா கண்டிப்பா நமக்கு என்ன தேவை? பகவத்கீதை, பக்தி. அதாவது பகவானுடைய வைபவத்தையும் அவருடைய லீலையும் அவருடைய புராணத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்ரீமத் பாகவதம் இல்லைங்களா? நம்முடைய வாழ்வியலை தெரிஞ்சுக்கணும்னா பகவத்கீதை படிக்கலாம். நம்முடைய பகவானுடைய வைபவத்தையும் பக்தியும் மேன்மை அடையினா ஸ்ரீமத் பாகவதம். உண்மையான மகிழ்ச்சி ரகசியம் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம். இந்த 2 தான் நம்ம விஷயமே இருக்கு இல்லைங்களா? நம்ம இனி நாளையில இருந்து பாத்தீங்கன்னா அது பகவான் பேச போகிறார். ரொம்ப அழகா நம்ம ஒரு ஸ்லோகமா நாளைல இருந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம நிறுத்திருக்கிறோம். நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதராய கிருபசிந்து ஏவ சபதநான பாவனீய வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் சத் சத். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபு